नदी नचारी यमुना तीरा। जय राधा माधवा कंज बिहारी, जय राधा माधवा कंज बिहारी, जय राधा माधव राधा माधव राधे राधा माधव राधे, जय जय प्रभुपाद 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 प्रभुपाद। जय ओम विष्णुपाद परमसुप्रदाचार्य भगवान ग्रीस अभय चरणारविंद भक्ति वेदांत स्वामी शील प्रभुपाद की जय। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामचरित ठाकुर की जय। श्री रूप सनातन भट्ट रघुनाथ श्री जीव गोपाल गोस्वामी वृंद की जय। प्रेम शेख हो श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद की जय। ब्रजभूमि वृंदावन धाम की जय। मायापुर नवदीप धाम की जय। पुरुषोत्तम क्षेत्र जगन्नाथपुरी धाम की जय। श्री रंग क्षेत्र की जय। श्री मुष्ण धाम की जय। गंगमा यमुनमा कावरी माई भक्ति देवी तुलसी महारानी की जय। राधा कृष्ण गोप गोपिना श्याम कुंट राधा कुंड गिरी गोवर्धन की जय। श्री श्री जगन्नाथ बलदेव सुभद्रा मैया की जय। श्री श्री राधा मदन गोपाल की जय। लक्ष्मी नरसिंह स्वामी की जय। भूराग स्वामी की जय। निताय गौर सुंदर की जय। पंचतत्वा की जय। हरे कृष्ण महामंत्र की जय। हरिनाम संकीर्तन की जय। समवेद गौर भक्त वृंद की जय। इस्कान बीवीटी फाउंडर आचार्य जगतगुरु शील प्रभुपाद की जय। वैदभावन गुरु महाराज की जय। निताय गौर प्रेमानंदे ऑल ग्लोरियस्ट असेंबल डिवोटीज हरे कृष्ण। ऑल ग्लोरियस्ट असेंबल डिवोटीज हरे कृष्ण। ऑल ग्लोरियस्ट असेंबल डिवोटीज हरे कृष्ण। ऑल ग्लोरियस टू श्री श्री गुरुवन गौरंग। ऑल ग्लोरियस टू शील प्रभुपाद। जय शील प्रभुपाद की जय। ओ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यां नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवतसेवया भगवति उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठिकी। श्रीमद्भागवतम् ஏழாவது ஸ்கந்தம் சிறப்பான இல்லற வாழ்க்கை பதம் அத்தியாயம் 14 பதம் 9 मृगोष्ट्रगरमर्काकु सरीपृक्कमक्षिकः आत्मनः पुत्रवत् पश्येत् धैर्येषामन्तरं कियत्। मृगोष्ट्रगरमर्काकु सरीपृक्कमक्षिकः आत्मनः पुत्रवत् पश्येत् धैर्येषामन्तरं कियत्। मृग मान् उष्ट्र ओट्टकங்கள் கர கழுதைகள் மர்க்க குரங்குகள் ஆகு எலிகள் சரீஸ்ப்ருக் சரீஸ்ப்ருப் பாம்புகள் கக பறவைகள் பக்ஷிகாக ஈக்கள் ஆத்மனக தன்னுடைய புத்திரவத் மகன்களைப் போலவே பஷ்யேத் பார்க்க வேண்டும் தை அந்த மகன்களுடன் ஏஷாம் இம்மிருகங்களின் அந்தரம் வேறுபாடு இயத் மிகவும் குறைவானதே.
मोड़पुरे देव अभय चरणारविंद भक्ति वेदांत स्वामी शील प्रभुपा जय शील प्रभुपा जय और मान ओटकम कल कुली पाब परव मृग तन मगनेोल भाविक कुमेंपा विलुन वीटल अरिया कुंदेपा कृष्ण उणरकोलार विलुन वीटल विलुम सर और वीटल अरिया कुंदेपा कृष्ण उणरकोलार साधारण वावलूँ वीटी वल्क नाय अल पूने अंत वीटल कुमेंट नमद नुभव कुल अव मृग परमुषर मगन आगे आगे कृष्ण उणरवर और कुंबस्थन तन कुम् मृगपाटे काूड़ा दुरद इं समुदाय पल वह मृग उदारण विवसाय से उत्पत्ति पंगं विलेकल ईकर मुदान पल जीवन कूड़म सब समय पूछिकोल मर आना इ्लोक इव्वा कोल तड़ विधिपे उव जीवराशि उम्मे उप जीवराशि उम्मीद कड़वी एल उड़ तान मटमें अनुविक मनि समुदाय नूड़ा मारा मत प्राणिम कड़वीन सत उम्मी मनिधर कुंबस्थर और पापिमकूड पराकूड़ा स्लोक सुटिका भगवान परीसा नमुक कणवे उवर मुप्ति अड़वीन और जीवन जीवन इप्ली उल म समुदाय अधिक नाटर आना श्रीमद भागवत स्लोक विवरी करते सरकू नाम नईको कम्यूनिस्टना मृग इमी मृग तुकपे उम्मीद अनावश्य हरिओम तत्सत् संडे कुछ हमारा गुड़ी स्थान गुड़ी लेके चेंज कर के ओम अज्ञान तिमिरांधस्य ज्ञानांजनचलाकया सत्सरोन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः नमः ओम विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदांत स्वामीति नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथातर श्रीवासदि गौरभक्त वृंद हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण भक्त अनेवरुम इनमान माले वनकम इं संग कल एल भक्त पणिवान नमस्कार वार इतंग वह वीक सत्संग सनि या दिन कड़ वारे तुंगी नम्बर इंड वार मूंवर
இல்லற வாழ்க்கையில் நாம் கிருஷ்ண பக்தி எவ்வாறு பயிற்சி செய்வது, ஒரு குடும்பஸ்தனாக இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்க கிருஷ்ண பக்தியை எந்த மாதிரி பயிற்சி பண்றது, அதுக்கு நடைமுறையில் வரக்கூடிய சவால்கள் என்ன, அதை எப்படி எதிர்கொள்வது, எப்படி மேலும் கிருஷ்ண உணர்வில் நிலை பெற்றிருக்கிறது, ஒரு கிரகஸ்த பக்தர் இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர் என்னெல்லாம் செய்யணும், எப்படி அவங்க கிருஷ்ண உணர்வில் கிருஷ்ண உணர்வை தக்க வைத்துக் கொள்வது, எப்படி பகவானுடைய திருப்பாதங்களில் பூர்ணமாக சரணாகதி செய்வது, பகவான் மேலே எப்படி நம்ம அன்பு வளர்த்து கொள்வது, வைஷ்ணவர்கிட்ட எந்த மாதிரி பழகணும், மாதிரி பல விஷயங்கள் புராணங்களை நமக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்கு. ஸ்ரீமத் பாகவதம், சைத்தன்ய சரிதாமிரதம், சைத்தன்ய பாகவதம், பெரும் ஆச்சாரியர்கள் பக்தர்கள் நிறைய பாடம் நம்ம கற்பிச்சு கொடுத்துருக்காங்க. அவங்க வாழ்க்கையிலையும் நிறைய அற்புதங்கள் நடக்கும். அப்போ இந்த ஒரு சத்சங்கத்தில் நம்ம இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதம் 7வது ஸ்கந்தத்தில் 14வது அத்தியாயம், சிறப்பான இல்லற வாழ்க்கை எப்படி வாழ்வது என்பது, யுதிஷ்டிர மகாராஜ் ஒரு இல்லற வாழ்க்கையில் இருந்த ஒரு கிரகஸ்த பக்தர். அவருக்கு மனைவி இருந்தாங்க, திரௌபதி, சகோதரர்கள், குந்தி தேவி அம்மா இருந்தாங்க, ராஜ்யம் இருந்தது. அப்போ அவருடைய ராஜ்யத்துக்கு நாரத மகரிஷி விஜயம் செய்த பொழுது நாரத முனிவரை அன்போடு வரவேற்று அவர் அமர்வதற்கு தக்க ஆசனம் அருளி அவருக்கு சேவனம் செய்து பணிவாக கேள்வி கேட்டார். ஓ நாரதமுனி, நீங்கெல்லாம் தன்னை உணர்ந்த ஆன்மா, நீங்க எப்பவுமே பகவான் ஹரியோடைய நாமத்தை கீர்த்தனம் செய்து கொண்டு மூன்று உலகத்தையும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராம, ஹரே ராம, ராம ராம, ஹரே ஹரே. ஆனா நாங்களோ குடும்ப வாழ்க்கையில மூழ்கி போய் ராஜ்யம், சமுதாயம், குடும்பம், சொத்து இப்படி எல்லாம் ஒரு கட்டுண்ட வாழ்க்கையில், அப்ப இந்த கட்டுண்ட வாழ்க்கையிலேருந்து எப்படி எங்களை நாங்கள் விடுவிச்சுக்கிறது, எப்படி நாங்களும் பகவானுடைய சிந்தனையில மனதை ஒருநிலைப்படுத்துவது, பகவானுடைய பாதத்துல நீங்காத சரணாகதி பிராப்தம் எப்படி நாங்கள் செய்யறது, எங்களையும் தாங்கள் வழிநடத்த வேண்டும். இந்த பிரார்த்தனையானது யுதிஷ்டிர மகாராஜாவுடைய பணிவை காக்கியது. யுதிஷ்டிர மகாராஜ் ஒரு தன்னை உணர்ந்த ஆத்மா, பேருக்கு தான் அவர் பெரிய ராஜவம்சத்துல வந்திருந்தாரு, ஆனா துளி கூட அதுல பற்றுதல் கிடையாது. யுதிஷ்டிர மகாராஜாவுக்கு எந்த பௌதீகமான விஷயத்திலயும் பற்றுதல் இல்லை. அவர் ஏற்கனவே கிருஷ்ணர் மேல அன்பு வச்சிருந்தார். அப்ப ஏன் இந்த மாதிரி கேள்வி கேட்கிறாரு? நம்மை போல உள்ளவங்க குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும், அப்ப மற்றவங்க நன்மைக்காக வேண்டி யுதிஷ்டிர மகாராஜ் தன்னை ஒரு சாதாரண குடும்பஸ்தனை போல வைத்துக் கொண்டு கேள்வி கேட்கிறார். அவர் ஒரு சாதாரண குடும்பஸ்தர் அல்ல, அந்த பரம புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர் அவர்களுக்கு தூதுவனாக, பாண்டவ தூதுவனாக, பாண்டவருடைய நண்பராக, உறவினனாக, பார்த்தனுக்கு சாரதியாக பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப பகவானே சேவனம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க பக்தி பண்ற பக்தர்கள். பகவான் பக்தன் பகவானுக்கு சேவை பண்ணணும். ஆனா என்ன நடந்துருச்சு பாண்டவர்கள் வாழ்க்கையில? பாண்டவர்கள் என்னமோ பகவானை சரணாகதி செய்து விட்டார்கள். எம்பெருமானே, கேசவா, எனக்கு உங்களை தவிர வேறு அடைக்கலம் இல்லை. அப்ப பகவான் என்ன பண்ணிட்டாரு? பாண்டவர்களுக்கு சேவனம் செய்ய ஆரம்பித்து விட்டார். அவர்களுக்கு தூதுவனாக, பாண்டவ தூதுவனா போனாரு, பார்த்தனுக்கு சாரதி ஆகிவிட்டார், அவருடைய நண்பனாக, உறவினனாக எல்லா பணிவிடையும் செய்யறார். அப்ப பகவானே சேவை பண்ற அளவுக்கு உத்தமமான பக்தர்கள், பகவானுக்கு மிகவும் பிரியமானவங்க. ஆனா எப்படி பிரார்த்தனை பண்றாரு? நான் ஒரு குடும்பஸ்தன், இல்லற வாழ்க்கையில் இருக்கேனே. இதுதான் பக்தியின் அடையாளம். ஒரு உத்தமமான பக்தர் என்றைக்குமே நான் உயர்ந்த பக்தன் என்று நினைப்பதில்லை, அதற்காக வீண் கர்வம் கொள்வதும் இல்லை. கிருஷ்ணர் எங்களுடைய நண்பன், கிருஷ்ணர் எங்களுடைய தூதன், கிருஷ்ணா எங்களுடைய சாரதி, இப்ப நாங்க தான் வி ஆர் த கிரேட், வி ஆர் த கிரேட் பாண்டவாஸ், நாங்க தான் சிறந்தவங்க அப்படின்னு எந்த இடத்துலையும் துளி கூட கர்வம் கொள்ளாம ரொம்ப எளிமையாக பணிவாக சேவனம் செய்த பக்தர்கள் பாண்டவர். ஆனா என்ன பிரார்த்தனை பண்றாரு? எனக்கு என்ன யோகியதை இருக்கு, நான் குடும்ப வாழ்க்கையில இருக்கேன். இதுதான் பணிவு. ஆன்மீக வாழ்க்கையில மிக முக்கியமானது பணிவு. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பணிவா இருக்கிறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு பகவான் நம்ம கிட்ட நெருங்கி வருவார். ரொம்ப சுலபம், பணிவான பக்தினால பகவான் ரொம்ப சுலபமா அடைஞ்சல. வீண் அகந்தை, கர்வம், தற்பெருமை இதெல்லாம் இருந்ததுன்னா பகவான் கிட்ட நெருங்க முடியாது. அப்போ ரொம்ப அழகான பிரார்த்தனை செய்யறாரு யுதிஷ்டிர மகாராஜ்.
இந்த மாதிரி எனக்கு வழி நடத்துங்க, ஓ நாரத முனிவரே எங்க வழி நடத்துங்க, நாங்க என்ன செய்யணும், நாங்க இல்லற வாழ்க்கையில இருக்கமே அங்க என்ன பண்ணணும். அடுத்த அடுத்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா நாரத முனிவர் யுதிஷ்டிர மகாராஜுக்கு போதனை செய்கிறார். ஓ இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கிரகஸ்தன் எப்படி இருக்கணும், எளிமையாக வாழ வேண்டும், சிந்தனை உயர்வாக இருக்க வேண்டும், பக்தியிலுடைய நம்ம கவனம் நம் சேவையெல்லாம் பகவத் பக்தி பகவானை திருப்தி செய்வதை நோக்கி இருக்க வேண்டும், பௌதீகத்தில் பற்றுதல் கொள்ளக்கூடாது. இப்படி அடுத்தடுத்து அழகழகா போதனை சொல்லிட்டு வர்றார். அப்ப இந்த ஸ்லோகத்தில் கூட பாருங்களேன் ஒரு அழகான ஒரு போதனை. மிருகோஷ்டகர மர்காகு சரி சுகக்காமக்ஷிகா ஆத்மனக புத்திரவத் பஷ்யேத் தைர் ஏஷா மந்தரம் கிய. ஒருவர் மான், ஒட்டகம், கழுத, குரங்கு, எலி, பாம்பு, பறவை, ஈ போன்ற மிருகங்களை தன் சொந்த மகனைப் போல பாவிக்க வேண்டும். குழந்தைகளுக்கும் குற்றமற்ற இந்த விலங்குகளுக்கும் இடையில் உண்மையில் என்ன வேறுபாடு இருக்கிறது? அப்போ இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லோரையும் சம நோக்கில் காண வேண்டும். தன் குழந்தைகளை எவ்வாறு காண்கிறார்களோ அதுபோல மற்ற ஜீவன்களுக்கும் காருண்யம் வேண்டும். அவர்தான் உத்தமமான பக்தர். எப்படி எல்லோரும் சமநோக்கில் பார்க்குறாங்க? அந்த பகவத்கீதையிலும் பகவான் சொல்றார், வித்யா வினய சம்பந்தே பிராமணே கவிகஸ்தினி சுனீச்சைவ சபாக்கை ச பண்டிதா சமதர்சினகா. வித்யா அப்படின்னு அறிவு, சாஸ்திரம் படித்தவங்க, பகவத்கீதை, பாகவதம், ராமாயணம், மகாபாரதம், இந்த மாதிரி சாஸ்திரம் படித்தவங்க, கேட்குறவங்க, தெரிஞ்சுக்கிட்டவங்க எப்படி இருக்கணும்? வித்யா வினய சம்பன்னு, வினயம்னா பணிவு. சாஸ்திரம் படிக்க படிக்க பணிவு வரணும், அகங்காரம் வரக்கூடாது. சாஸ்திரம் படிக்க படிக்க பகவத்கீதை நான் பலமுறை படித்து விட்டேன், பாகவதம் நான் பலமுறை படித்து விட்டேன் என்று கர்வம் கொள்ளாம, நான் எவ்வளவு முறை படித்தாலும் பகவத்கீதை அற்புதம், எனக்கு நிறைய பாடங்களை கற்பித்துக் கொண்டே இருக்கிறது. நான் பாகவதத்தை எவ்வளவு முறை படித்தாலும் புதிதான அனுபவங்களும் புதிதான விஷயங்களை நான் கற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு ஓரொரு முறை படிக்கும் போது ரொம்ப பணிவாக எளிமையாக. சாஸ்திரங்களை படிக்கும்போது வீண் கர்வம் கொள்ளக்கூடாது. தமிழ்ல கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், எனக்கு எல்லாம் தெரியும். நாங்க புத்தக விநியோகம் போகும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டுல பகவத்கீதை இருக்குங்க, ராம எனக்கு எல்லாம் தெரியுங்க எங்களுக்கு. ஆனா ஒரு நாள் வாழ்க்கையில் திறந்து படிக்க மாட்டேன். நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அதுலயும் குறிப்பா உயர்ந்த குலத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கர்வம் வரும். உயர்ந்த குலத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கர்வப்படுவாங்க, நாங்களே உயர்ந்த குலம், எங்களுக்கு என்ன நீங்க பகவத்கீதை கொடுக்குறீங்க, எங்க வீட்டுல எல்லாமே இருக்கு, எங்க வீட்டுல பகவத்கீதை இருக்கு, பாகவதம் இருக்கு, ராமாயணம் இருக்கு, எல்லாம் எங்களுக்கு தெரியும், எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனா கிருஷ்ணரை சரணடைய மாட்டேன். பகவத்கீதை, பாகவதம், ராமாயணம், மகாபாரதம் அனைத்தும் நமக்கு கற்பிச்சு கொடுக்கறது பணிவான பக்தனா இருக்கணும், பகவானை சரணாகதி பிராப்தப்படும், பகவான் மேல அன்பு செய்யணும். ஆனா என்ன ஆயிடுச்சு, உயர்ந்த குல பிறப்புனால தங்களை வீண் கர்வம் கொண்டு, எங்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க உங்களுக்கு ஹரே கிருஷ்ணா மட்டும்தான் தெரியும், எங்களுக்கு லலிதா சகஸ்ரநாமம் தெரியும், அந்த நாமம் தெரியும், இந்த நாமம் சொல்லட்டுமா? நாங்க தர்மம் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க ஜெபமால வச்சு பண்றீங்க, நாங்க 24 மணி நேரம் பண்ணிக்கிட்டே இருப்போம். இது வந்து வீண் தற்பெருமை பேச, தற்பெருமை, பணிவு இல்லை, அகந்தை, எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒருபோதும் அவங்க இதை எதையுமே புரிஞ்சுக்க முடியாது. இருக்கும், அவங்க வீட்டுல பகவத்கீதை இருக்கும், பாகவதம் இருக்கும், ஆனா பகவான் மேல அன்பு இருக்க. ஏ காரணம், பாகவதம் இருக்கு, அவங்க வீட்டுல பாகவதம் இருக்கு, பகவத்கீதை இருக்கு, ராமாயணம் இருக்கு, மகாபாரதம் எல்லா கிரந்தமும் இருக்கு, ஆனா பகவான் மேல அன்பு வரல, பகவானை சரணாகதி பண்ணல. என்ன காரணம் அதுக்கு? அகங்காரம், பொய் அகங்காரம், தற்பெருமை, கர்வம், இதெல்லாம் தடுக்குது. அதை விட்டு ஒழித்தால் அல்லாது நம்ம இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது. இந்த பகவத்கீதை பாகவதம் நமக்கு கற்பிச்சு கொடுக்கறதே அதுதான், வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி, ஒரு பண்டிதன், ஒரு கற்றறிந்த தன்னடக்கமுள்ள சாது. கற்றறிந்தவன் என்றால் தன்னடக்கம் உள்ளவனாக இருக்க வேண்டும். வீண் கர்வம் கொண்டால் அவன் கற்றது அனைத்தும் பயனற்று போய் தான். அது ஏட்டு சுரைக்காய் மாதிரிதான், ஏட்டு சுரைக்காய் கறி சமைக்க உதவுமா? ஒருபோதும் உதவாது இல்லையா? ஏட்டு சுரைக்காய் கறி சமைக்க உதவாது. அதுபோல வீண் கர்வம் கொண்டு கற்கும் கல்வி, கர்வத்தினால அகங்காரத்தினால தற்பெருமையால படிக்கிற கல்வி ஒரு நாளும் உதவாது.
இன்னைக்கு பெரும்பாலான சமுதாயம் மனித சமுதாயத்துல பெரும்பாலானவங்க படிக்கிறது அந்த மாதிரி கல்விதான். ஓ மை சன் ஸ்டடிங் இன் ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல்னோ, யா மை டேட்டர் ஸ்டடிங் இன் இன்டர்நேஷனல் ஸ்கூல்னோ, ஆனா பணி வருக்குமா இருக்காரு. அப்பா வருவாரு, அப்பா மட்டும் கால் மேல கால் போட உட்காந்து. அப்ப இப்ப உள்ள கல்வி எது கத்துக் கொடுக்குது? சுயநலம், அகங்காரம், கர்வம், பணிவு இல்ல. வாட் இஸ் தட்? ஓ டாடி, யூ ஆர் மை டாடி. வாட் இஸ் தட்? வாட் இஸ் தட்? திஸ் திஸ் ஆர் ஆல் வெரி சிம்பிளி சென்டிமெண்ட். நோ வென் யூ ஆர் கம்மிங், நோ நீங்க வரும்போது நான் எந்திரிக்கணும், உங்களுக்கு நமஸ்கார், இதெல்லாம் இதெல்லாம் திஸ் ஓல்டு ஃபேஷன். நோ, வி ஆர் இன் 2021, வி ஆர் நோஸ்ட் கோயிங் டு 2022. நம்ம அடுத்து 2022 நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்போ எவ்வளோ விஞ்ஞான முன்னேற்றம், இப்போ போய் உட்காந்து அப்பா வந்தால் நமஸ்காரம் பண்ணணும், அப்பா முன்னாடி எழுந்து நிற்கணும், மரியாதை. வாட் இஸ் தட்? வை டாடி யூ ஆர் இன் இஸ் ஓல்டு டே ஓல்டு ட்ரெடிஷன். என்ன அப்பா நீங்கள் பழைய காலத்தில் இருக்கீங்க இன்னும்? அப்போ நம்ம மரியாதை நம்ம தான் காப்பாற்று. அந்த மாதிரி காலம். அதனால இப்போ உள்ள கல்வி பணிவு கிடையாது. அதுமாரி பணிவாக இருந்தால் ஒரு வேலை பெற்றோர்கள் சொல்லிக் கொடுத்தோ இல்லை யாராவது நல்லவர்கள் சொல்லிக் கொடுத்தா வந்தால் உண்டு. ஸ்கூல்ல படிச்சு பணிவா இருக்கங்கிறது ரொம்ப அபூர்வம் தான். இன்னைக்கு போய் பௌதீக ஸ்கூல்ல போய் எங்க பையன் ஸ்கூல்ல படிச்சு ரொம்ப பணிவா இருக்காரு, ரொம்ப அன்பா இருக்காரு, ரொம்ப மரியாதையா இருக்காங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப அபூர்வம் தான். அப்போ இன்னைக்கு நம்ம படிக்கிற கல்வி திட்டம் முற்றிலும் சுயநலமே உருவானது. படிச்சு முடிச்சு என்ன வாங்க? பணம் சம்பாதிக்கிற ஒரு ஏடிஎம் மிஷின் ஆவாங்க. ஒருத்தர் கார்டு போட்டா பணம் வரும் இல்லையா? அந்த மாதிரி வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க. ஒரு மெஷின், யந்திரமயமான வாழ்க்கை. ஆனா ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், பகவத்கீதா இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பாடம். பணிவு, எளிமை, அமைதி, சுயநலமற்ற ஒரு வாழ்க்கை, எல்லா ஜீவன் மேலையும் அன்பு செய்யறது, எல்லோரையும் சமமாக பாவிக்கிறது, இதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவனுக்கு என்ன தேவையோ அந்த பாடத்தை கற்பிச்சு கொடுக்கறதா வாழ்க்கைக்கு தேவையான பாடம். ஸ்கூல்ல காலேஜ் படிக்கிறது வாழ்க்கைக்கு தேவையற்ற பாடம். படிச்சது எங்கேயாவது பயன்படுத்துறோமா? அதுவும் கிடையாது இல்லையா. நான் வந்து சின்ன வயசுல ஸ்கூல்ல போய் அல்ஜிப்ரா படித்தேன். ஏ பிளஸ் பி பிளஸ் ஹோல் ஸ்கொயர்னு ஒரு அல்ஜிப்ரா. அது வாழ்க்கையில் எங்கே நான் பயன்படுத்துறேன்னா ஒரு இடத்துலையும் கிடையாது, எங்கேயுமே பயன்படுத்த முடியாது. ஆனால் படித்து சர்டிஃபிகேட் மட்டும் வாங்கி வச்சிட்டேன். ஸோ அந்த மாதிரி ஒரு கல்வி. எனிவே அந்த திட்டம், அந்த பாடத்திட்டம் இந்த இந்த ஜீவனோபாயத்துக்காக, இந்த உடலை பராமரிக்கிறதுக்காக, ஆகாரத்துக்காக. ஆகார நித்ரா பயமைத்து நம்ச, சாப்பிட்றது, தூங்கிறது, இனப்பெருக்கம் பண்ணுறது, தற்காத்து கொள்வது, இதுக்கு தான் அந்த கல்வி. ஆனால் ஆத்மீக கல்வி ஒருவர் தன்னை விடுவிச்சு கொள்றதுக்காக, பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், இந்த துன்பத்திலிருந்தெல்லாம் தன்னை விடுவிச்சு கொள்றது, தெய்வீகமான குணங்களை வளர்த்துக்கொண்டு இறைவனோடு அன்பு பரிமாற்றம் செய்வது, இறைவனுடைய திருநாட்டுக்கு திரும்ப போறது. எங்க போனால் மீண்டும் பிறவாநிலை அடைவோமோ, எங்கு போனால் துன்பமே இல்லையோ, அதுதான் பகவானுடைய தாமம். எத்கத்வான நிவர்த்தந்தே தத்தாம பரமம்மம. அது நித்தியமான இடம், அங்க போயிட்டா திரும்ப வர வேண்டியது. அப்போ ஒரு இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர் எப்படி பார்க்கணும்? வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவி கஸ்தினி. பிராமணன், பண்டிதன், யானை, நாய், ஒட்டகம், நாயத்தின்னும் சண்டாளன் என எல்லோரையும் சமநோக்கில் காண்கிறார். ஓ இவரா, இவர் சண்டாளன் ஆச்சே, கிட்ட வராத, போப்போ, சீச்சி சூச்சு போப்போ, அப்படி சொல்றது இல்ல. ஓ இது நாயா, போ. ஜெய ஜெகநாத் பலதே சுபத்ரமையா கி, ஸ்ரீல பிரபுபாத் கி. அப்போ ஒரு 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 இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பக்தர், இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ண பக்தர், இல்லற வாழ்க்கையில் மட்டுமல்ல பொதுவாகவே கிருஷ்ண பக்தர். இது எல்லாருக்கும் பொருந்தும், இந்த ஸ்லோகம் எல்லாருக்கும் பொருந்தும். எக்ஸ்பெஷலி குறிப்பிட்டு இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்களும், இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்க மையமா வச்சு சொல்லியிருக்கு. பட் ஆனா எல்லாருக்கும் பொருந்தும். எப்படி? எல்லா ஜீவன்களையும் சமநோக்கில் பாக்குறது, அதுதான் ஜீவகாருண்யம், மற்ற ஜீவன்கள் மேல கருணை. அப்ப யார் ஒருத்தர் பகவான் மேல அன்பு வளர்த்துக்கிறாங்களோ அந்த பக்தன் எல்லா ஜீவனுக்குள்ளேயும் கிருஷ்ணர் பரமாத்மாவா இருக்காரு. நாயுடைய இதயத்திலும் கிருஷ்ணர் பரமாத்மாவா இருக்காரு, மனித இதயத்திலும் கிருஷ்ணர் பரமாத்மாவா இருக்காரு, பிராமண இதயத்திலும் கிருஷ்ணர் பரமாத்மாவா இருக்காரு, ஒரு நாயத்தினும் சண்டாளனுடைய இதயத்திலும் கிருஷ்ணர் பரமாத்மா, எங்கும் கிருஷ்ணரை காண்கிறார். அந்த ஆன்மாவும் கிருஷ்ணனுடைய ஒரு சிறிய அம்சம். அது விதவிதமா உடல் மாறி இருக்கு, அவ்வளவுதான். சிலது நாயுடைய உடல் இருக்கு, சிலது தாவர உடல்,
பறவைகள் புழுக்கள் பூச்சிங்க இந்த உடல் வேற வேற மனுஷங்க தேவர்கள் அழகானவங்க அழகில்லாதவங்க உயரமானவங்க கொட்டையானவங்க குட்டையானவங்க இதெல்லாம் உடலை வச்சு நம்ம பார்க்குறோம். ஆனால் உடலில் உள்ள சிறிய ஆன்மா யானை உடம்புலேயும் சின்ன அதே ஆத்மா தான். யானையுடைய உடல்ல என்ன ஆத்மா சைஸ் இருக்கோ அதே ஆன்மா தான் எறும்பினுடைய உடல்ல இருக்கு. உடல் தான் வேற. சிலர் குட்டை சட்டை போட்டிருக்காங்க, சிலர் கை வச்ச சட்டை போட்டிருக்காங்க, சிலர் சாரி உடுத்திருக்காங்க, சிலர் சுடிதார் போட்டிருக்காங்க, ட்ரெஸ் வேற வேற. ஆனா உடம்பு மனித உடல். அப்ப பாடி சரீரம் ஒண்ணுதான், ஆனா ஆடை வேற வேற போட்டிருக்கு, ட்ரெஸ் வேற வேற போட்டிருக்கு. அது போல எப்படி நம்ம ஆடைகளை மாற்றிக்கொள்றோமோ, பழைய ஆடையை கலைந்து புதிய ஆடை அணிறது போல ஆத்மா ஒவ்வொரு உடம்பு இன்னொரு உடம்புக்கு மாறுது. அது தாவர உடல், பறவை, விலங்கின. அப்போ ஒரு கற்றறிந்த தன்னடக்கமுள்ள சாது எந்த ஜீவனையும் உடலை கொண்டு காண்பதல்ல ஆத்ம கண்ணோட்டத்துல பாக்குறேன். ஓ இது இங்க நாய், ஓ இந்த நாய் ஒரு ஆத்மா, அது பாவம் முற்பிறவினால நாயுடைய சரீரம் கிடைச்சிருக்கு. இதோ இங்க ஒரு பிராமணர், இவரும் ஆத்மா, முற்பிரிவில் ஏதோ புண்ணியம் பண்ணிருக்காரு, பிராமண உடல் இருக்கு. அப்போ ஒவ்வொருத்தருடைய பாவ புண்ணியத்துக்கு ஏற்றாற் போல சரீரம். சிலருக்கு நாயுடைய உடல், சிலருக்கு பறவையோட உடல், சிலருக்கு மனித உடல், பிராமண உடல், சூத்திர உடல். அப்ப உடல்ல தான் நம்ம பாக்குறோம். உடலை பார்த்து பாகுபாடு செய்யறமே தவிர உடலில் உள்ள ஆன்மா எல்லாம் ஒண்ணுதான். எறும்பு உடல் இருக்கிற ஆன்மாவும் அதே சைஸ் தான், தோனையோட உடல் இருக்கிற ஆன்மாவும் அதே சைஸ் தான். ஆத்மாவுடைய அளவுல வித்தியாசம் இல்லை, ஆத்மாவுடைய தளத்துல எல்லாம் ஈக்குவல். இது வந்து உயர், இது பணக்கார ஆத்மா, இது பிச்சைக்கார ஆத்மா, இது ஆம்பள ஆத்மா, இது பொம்பள ஆத்மா, ஆத்மா ஒண்ணுதான். ஆத்மா ஒண்ணுதான், அது ஆம்பள ஆத்மா, பொம்பள ஆத்மா, மனுஷ ஆத்மா, விலங்கு ஆத்மா, பணக்கார ஆத்மா, பிச்சைக்கார ஆத்மான்னு கிடையாது. ஆத்மா ஒண்ணுதான். இதெல்லாம் உடலை வைத்து அடையாளப்படுத்திக்கிறது. அதனால ஒரு கற்றறிந்த தன்னடக்கமுள்ள சாது வித்யா வினய சம்பந்தே பிராமணே கவிகஸ்தினி ஸ்வனி செய்வ சபா கைச்ச பண்டிதா சமதர்ஷினஹா. தர்ஷனான பாக்குறது, சமதர்ஷனான ஈக்குவலா பாக்குறது எல்லாரையும். அப்ப இங்க என்ன சொல்லியிருக்கு, ஒவ்வொரு மனிதனும், அதுவும் குறிப்பா ஒரு குடும்பஸ்தர், ஒரு குடும்பஸ்தர் யாரையெல்லாம் ஒன்னா பார்க்கணும், மான், ஒட்டகம், கழுத, குரங்கு, எலி, பாம்பு, பறவை, ஈ போன்ற மிருகங்களை தன் சொந்த மகனை போலவே பாவிக்க வேண்டும். நம்ம குழந்தைகள்கிட்ட எப்படி அன்பு செய்யறோமோ, நம் குழந்தைகளை எப்படி நம் உயிரும் மேலாக நேசிக்கிறோமோ, அது போல எல்லா ஜீவனிடத்திலும் காருண்யம், அதுதான் ஜீவ காருண்யம். எல்லா ஜீவனிடத்திலையும் அன்பு செய்யணும். என் குழந்தை எப்படி உயிரும் மேலானதோ, என் குழந்தை இடத்துல நான் எவ்வாறு அன்பு செய்கிறேனோ, அதே போல எல்லா ஜீவன்களும். அப்ப என்ன சொல்றாரு சுகதேவ கோசாமி, என்ன வித்தியாசம் இருக்கு குழந்தைக்கும் மிருகத்துக்கும், என்ன வித்தியாசம்? குழந்தைக்கும் என்ன செய்யறோம் தெரியாது, மிருகத்துக்கும் என்ன செய்யறோம் தெரியாது. ஒரு நாய்க்குட்டிக்கோ, பூனை குட்டிக்கோ, ஆட்டுக்குட்டிக்கோ, கண்ணுக்குட்டிக்கோ என்ன செய்யணும் தெரியும், ஒரு குழந்தைய போலதான் அது. அப்போ ஒரு இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்க தன் குழந்தைகளிடத்துல எந்த அளவுக்கு அன்பு செலுத்துறாங்களோ, அது போல எல்லா ஜீவனத்திலும் அன்பு. இதுதான் ஜீவகாரணி. அன்னைக்கு கலியுகத்துல என்ன நடக்குது, கலியுகத்துல மனிதன் ரொம்ப ரொம்ப சுயநலவாதியாகவும் புலன் திருப்திக்காக குழந்தைகளோட சேர்த்து ஆட்டை வளர்த்துவாங்க, குழந்தைகளும் வளர்த்துவாங்க, ஆட்டையும் வளர்த்துவாங்க, ஆட்டை கழுத்தை வெட்டுவாங்க. குழந்தைகளா நினைச்சு வளர்த்தது இல்லையா, நம்ம குழந்தைகளோட குழந்தையா வளர்ந்தது, எப்படி மனசு வருது அதை வெட்டுறதுக்கு? ஆடு வெட்டுறாங்க, மாடு வெட்டுறாங்க, எப்படி மனசு வருது? குழந்தைகளை போல வளர்த்தது. மாடு வளர்க்குறாங்க, மாடு பால் கொடுக்குற வரைக்கும் வச்சுக்குவாங்க, அது பால் கொடுக்கறது நிப்பாடுச்சுன்னா அடுத்து உடனே கசாப்பு கடை காமிச்சிடும். அப்ப எங்க கருணை இருக்கு, எங்க கருணை இருக்கு? மிருகங்களை வளர்த்து அதை பலி கொடுக்கு, அதை கொல்றது. ஆடு, மாடு, கோழி, இந்த மாதிரி நிறைய வீட்டு விலங்கு வளர்ப்பாங்க, வீட்டில் நிறைய விலங்குகளை வளர்ப்பாங்க, பிள்ளைகளை போல பழகுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு நாள் ஈவருக்கு இல்லாமல் கொண்டுருவாங்க. இதுதான் இன்றைய மனித சமுதாயம். இன்றைய மனித சமுதாயம் கருணையற்ற ஒரு சமுதாயமாக மாறிக்கிட்டே இருக்கு. கருணையற்ற ஒரு சமுதாயம், தன்னுடைய நாவினுடைய சுவைக்காக, தன் புலனை திருப்தி செய்யறதுக்காக அன்பா வளர்த்த ஆட்டை கொள்றது, ஆட்டை வெட்டுறது, மாட்டை வெட்டுறது, கோழியை வெட்டுறது, இப்படி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனையும் கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது சும்மா ஒரு பழமொழியா சொல்லிட்டு இருந்தது, இது ஒரு காலத்துல பழமொழியா இருந்தது. பழமொழி ரொம்ப பழமை வாய்ந்த ஒரு வார்த்தை,
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனையும் கடிக்கிறாங்க. அது இப்ப உண்மையா நிரூபிச்சுட்டு வராங்க. ஒரு சில நாடுகள்ல மனித நரமாமிசம் திங்கிற ஆட்கள் இருக்காங்க, மனிதனுடைய சதையை திங்கிறவங்க, குழந்தைகளை சாப்பிட்றவங்க இருக்காங்க. நரமாமிசம் அந்த அளவுக்கு கொடூர குணம் படைத்த ஒரு சமுதாயம் உருவாகி கொண்டிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பாகவத தர்மம் இல்லாத படிக்காத காரணம். இந்த நாலேஜ், இந்த பாகவதம் கற்பிச்சு கொடுக்கப்படல, இது பறந்து போயாச்சு. அப்ப எந்த சமுதாயத்துல இறை உணர்வு இல்லையோ அந்த இறை உணர்வற்ற சமுதாயம் ஒரு விலங்கு சமுதாயமா இருக்கு. தர்மே நகீனா பசுபீசமானா, எந்த சமுதாயத்துல இறை உணர்வற்ற ஒரு சமுதாயம் ஆகுதோ அந்த சமுதாயம் விலங்குகள் சமுதாயம் ஆகிவிடும். விலங்குகள் கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம், மனிதனை எதுலையுமே சேர்த்துக்க முடியாது, விலங்குகள் கூட சேர்த்துக்கலாம். நாய் கிட்ட பழகுனா அது ரொம்ப விசுவாசமாயிடும். நாய், பசு, கண்ணுக்குட்டி, குரங்கு, இங்க சொன்ன அனைத்து மிருகங்களும் கொஞ்சம் பழகணும்னா பூனைக்குட்டி வர, பூனைக்குட்டிக்கு ஒரு நாள் பால் கொடுத்தோம்னா அது மியா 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 நம்மளை சுத்தி சுத்தி வரும். நாய்க்கு ஒரு நாள் பிஸ்கட் வாங்கி போட்டோம்னா நம்ம போற இடத்துக்கெல்லாம் பின்னாடியே வரும். நீங்க பைக்ல போனாலும் பின்னாடியே வரும். பாத்திருக்கீங்களா? நான் பாத்திருக்கேன். நாய்க்கு ஒரு தடவை பிஸ்கட் போட்டாங்க, எங்க போனாலும் பின்னாடியே பைக்ல ஓடி வரும். பைக் நம்ம பைக்ல போனாலும் பின்னாடி ஓடி வரும். அப்போ அந்த மிருகங்களுக்கு இருக்கிற விசுவாசம், நன்றி உணர்வு, விசுவாசம், அன்பு, நிறைய வீடியோ ஷேர் பண்ணுவாங்க. ஆகாத மிருகங்கள் கூட அன்பு செய்யுது, ஒண்ணுக்கு ஒண்ணு சம்பந்தம் இல்லாத மிருகங்கள்லாம் அன்பு செய்யுது. ஆனா ஒரே குடும்பத்துல பிறந்தவங்க அண்ணன் தம்பிங்க சண்டை போட்டு வழக்காய் வெட்டு குத்து, இப்படிதான் மனித சமுதாயம். விலங்கு சமுதாயம் எவ்வளவோ தேவலைன்னு ஆயிடுச்சு. விலங்கு சமுதாயம் எவ்வளவோ தேவலை, மனித சமுதாயம் ரொம்ப கீழே நராத்தமா, மனிதர்களே கீழலையான சமுதாயம் போயிடுச்சு. விலங்குகளை காட்டிலும் அதனால இனிமே யாரையும் விலங்குன்னு திட்டவே கூடாது. யாராவது மனுஷனை பார்த்து விலங்குன்னு திட்டினா அந்த விலங்குக்கு அவமானம் ஆயிடும். யாரையாவது பார்த்து நாயேன்னு திட்டினா அந்த நாய்க்கு நம்ம அவமானப்படுத்துற மாதிரி, ஏன்னா நாயை காட்டிலும் மோசமாயிட்டோம் நம்ம. இதை மறுக்க முடியாது. இந்த சமுதாயம் ஈவிரக்கமற்ற சமுதாயம். தன் புலன் திருப்திக்காக பசுவதை, எந்த பூமியில பசுவோட ரத்தம் சிந்துதோ அந்த பூமியில சுபிக்ஷமே இருக்காது, நாசம்தான் விளையும். அதே இப்ப கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனை, உள்நாட்டு பூசல், வெளிநாட்டு பூசல், தொற்று வியாதி, எல்லாத்துக்கு காரணம் பசுவதை பண்றது. பிற உயிர்களுக்கு எந்த உயிரினமும் நம்ம வாழ்க்கையில குறுக்கிடுறதே இல்லை. ஏதோ ஆடோ மாடோ கோழியோ ஏதாவது நம்ம பிளேட்ல வருதா, நம்ம சாப்பிடும்போது வந்து தடுக்குதா, இல்ல நம்முடைய சுதந்திரத்துக்கு இடைஞ்சல் பண்ணுதா? நம்ம சுதந்திரத்துக்கு இடைஞ்சல் பண்றது இல்ல, நம்மளை எந்த ஜீவனும் துன்புறுத்துறது இல்ல. ஆனா மனிதன் ஒருவன், மனித சமுதாயம் தன்னுடைய திருப்திக்காக எண்ணற்ற ஜீவன்களை துன்புறுத்துறான். காடுகளை அழிக்கிறது, காடுகள் தான் பலம், காடுகளை அழிக்கிறது, நீர்த்தேக்கங்களை அழிக்கிறது. இன்னைக்கு சென்னையில அந்த ஊர் பேர்ல மட்டும்தான் ஏரி இருக்கு, அங்க ஏரியவே காணும். பெருங்குளத்தூர் அப்படின்னு போனா அங்க பெருங்குளமே இருக்காது, அந்த ஊர்ல பேர் மட்டும்தான் பெருங்குளத்தூர்னு இருக்கும், காட்டாங்குளத்தூர்னு இருக்கும், ஆனா ஊர்ல போனா அந்த குளம் இருக்காது, வேளச்சேரி ஏரி இருக்காது. இப்படி ஊர் பேர்ல மட்டும்தான் ஏரி குளம் எல்லாம் இருக்கு, ஆனா அந்த ஊர்ல இல்ல. இப்படி ஏரி அழிச்சு, குளத்தை அழிச்சு முன்னோர்கள் என்ன பண்ணாங்க? இதெல்லாம் பண்ணினாங்க. ஏரி வெட்டினாங்க, குளம் வெட்டினாங்க, மரம் நட்டாங்க, இயற்கையை காப்பாத்தினாங்க. அதுதான் இயற்கை. இயற்கை வந்து பகவானுடைய படைப்புல, இயற்கை நமக்கு ஒரு பெரும் பரிசு. இயற்கை நமக்கு பகவான் கொடுத்திருக்காரு, அதை நல்ல முறையில பயன்படுத்துறதுக்காக. ஆனா இயற்கையை துஷ்பிரயோகம் பண்ண என்னாகும்? இயற்கை பட்டான்னு ஒரு அட்டி விடும். இயற்கையோட சட்டம் ஒண்ணு இருக்கு. நம்ம இயற்கையை துன்புறுத்த இயற்கையை நம்ம தண்டிக்கும். இயற்கையோட சட்டம், அதை நம்ம யாராலும் தவிர்க்க முடியாது. எல்லோரும் அனுபவிச்சுதான் ஆகும், எல்லோரும் அனுபவிக்கும். இன்னைக்கு ஏரிகள் குளங்கள் எல்லாத்தையும் எல்லாம் போச்சு சுயநலத்தினால. அப்போ ஒரு இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லா ஜீவனையும் தன்னுடைய குழந்தையை போல பாவிக்க வேண்டும். என் குழந்தை எப்படி எனக்கு வசதியோ அது போல இங்க காணக்கூடிய அனைத்தும் இறைவன், எல்லாரும் நாம் எல்லோரும், நாம் அனைவரும் இறைவனுடைய குழந்தைகள். அதனால தமிழ்ல நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்னா, இதுல உனக்கு எனக்கு என்ன வித்தியாசம்? நம்ம எல்லாருமே இறைவனுடைய குழந்தைகள் தான். அப்படி
தன் பிள்ளைகளை எப்படி பார்க்கிறோமோ அது போல எல்லா ஜீவனையும் பார்க்கணும். பாரபட்சமே காணக்கூடாது. அது எப்ப சாத்தியமாகும்? பக்தியை பயிற்சி செய்யும் போதுதான் சாத்தியமாகும். இப்ப இதுல ஒரு சில உதாரணம் மட்டும் நம்ம பார்க்கலாம். முதல்ல எலி. இந்த எலி தொல்லை பெரும் தொல்லையா இருக்கு. எலி தொல்லை பிரபுப்பாவுடைய அப்பா பிரபுப்பா இருக்கார் இல்லையா, அபய சரணாரவிந்த பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுப்பா, இஸ்கானுடைய ஸ்தாபக நம்முடைய ஸ்தாபகாச்சாரியர் பிரபுப்பா தான். பிரபுப்பாவுடைய அப்பா வந்து ஒரு மளிகை கடை நடத்தி வந்தார். மளிகை கடை ஜவுளி கடை நடத்தி ஜவுளி கடை எஸ் ஜவுளி கடை நடத்தி வந்தார் சாரி. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அவரு அந்த ஜவுளி கடையில் எலி எல்லாம் வந்து துணியை கடிக்கும். அவர் நினைச்சு எலிப்பொறி வச்சு எலியை பிடிக்கலாம், எலியை கொல்லலாம், விஷம் வச்சு கொல்லலாம். அவர் என்ன பண்ணுவாரா, கடையை பூட்டும் போது ஒரு கிண்ணத்துல தானியம் வச்சிருவார். அந்த எலி என்ன பண்ணுவோம், துணியை கடிக்கிறது போல அந்த தானியத்தை சாப்பிட்டுட்டு போகும். அப்ப எவ்வளவு கருணை! அவர் வைஷ்ணவர், வைஷ்ணவருக்கு மட்டும்தான் இப்படி சிந்திக்க முடியும். ஒருத்தர் கிருஷ்ண பக்தரா இருந்தாதான் இப்படி சிந்திக்க முடியும், இல்லாட்டி அந்த எலியை கொல்லதான் தோணும். எலியா இன்னைக்கு வரட்டும், அதை கொல்லாம நான் விடமாட்டேன் இல்லையா. பக்தர் அல்லாதவங்க தன்னுடைய சுதந்திரத்துக்கு சின்னதா ஒரு இடைஞ்சல் வரும்னா தாங்க முடியாது அவனால். ஐயோ என் துணியெல்லாம் போச்சு, எலி வந்து துணியெல்லாம் நாசம் பண்ணுது, அதை சும்மா விடக்கூடாது, நாளைக்கு வரட்டும். பெரிய ஒரு எலி பொறி வாங்கி அதில் எல்லாம் செட் பண்ணி வச்சு எலியை கொல்றது. நூத்துக்கணக்கான எலி ஈவிரக்கம் இல்லாமல் கொல்லுவாங்க. பிரபுபார் என்ன பண்ணாரு, சாரி பிரபுபாரு அப்பா அந்த ஒரு கிண்ணத்துல தானியம் வச்சுட்டு போயிடுவாரு. அந்த எலி வந்து அதை சாப்பிட்டு அதை பேசாம போகும், துணி எல்லாம் கடிக்காது. அப்போ ஒருவன் கிருஷ்ண பக்தரா இருந்தாதான் இந்த மாதிரி சிந்திக்க முடியும், இந்த மாதிரி பார்க்க முடியும். சரி, அது ஒரு ஜீவாத்மா, அதுக்கு யார் உணவு தருவா? நான் ஒரு குடும்பஸ்தன் சம்பாதிக்கிறேன், நான் ஒரு குடும்பஸ்தன் சம்பாதிக்கிறேன், எலி எங்க போய் சம்பாதிக்குது? எலிக்கு யார் உணவு தருவா? எலி யாரு? அதுவும் இறைவனுடைய குழந்தை தான். அப்ப அதுக்கு நம்ம உணவு கொடுக்காம யார் தருவா? இந்த உணவு நான் கொடுக்கலையே, அது கூட இறைவன் தானே கொடுத்துருக்காரு. அப்போ இறைவனுடைய படைப்பை அனுபவிக்கிறதுக்கு எனக்கு எப்படி உரிமை இருக்கோ அது போல எல்லா ஜீவனுக்கும் உரிமை இருக்கு. இங்க காணக்கூடிய அனைத்து ஜீவனுக்கும் இறைவனுடைய குழந்தைங்க. மனுஷங்க மட்டும் அல்ல, மனிதங்க மட்டும் கடவுளுடைய குழந்தை இல்ல, தாவரங்கள், பறவைகள், விலங்கினங்கள், புழுக்கள், பூச்சி, எல்லா ஜீவன்களும், எல்லா ஜீவனுக்கும் இறைவனுடைய குழந்தை. அப்ப எனக்கு எவ்வளவு உரிமை இருக்கோ அது போல எல்லா ஜீவனுக்கும் உரிமை இருக்கு. இதுதான் ஜீவகாருண்யம். இந்த ஜீவகாருண்யம் இருக்கிறது எப்ப சாத்தியமாகும்? பக்தி இருந்தாதான் சாத்தியமாகும். பகவானை சரணாகதி பண்ணி பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் போது எல்லா ஜீவன்களையும் பகவானுடைய அம்சமாகவும் அந்த ஜீவன் கூட பரமாத்மாவாக பகவான் இருப்பதையும் காண முடியும். சாஸ்திரங்கள் கண்ணால பார்க்கறது, தெய்வீக பார்வையால் பார்க்கறது சொன்னாங்க. பஷ்யதைர் ஏஷாம் அந்தரம் கியத் ஆத்மன புத்திரவத். பஷ்யத் பஷ்யத் தைர் ஏஷாம் அந்தரம் கியத். சாஸ்திர கண் கொண்டு பார்க்க என்ன வித்தியாசம் இருக்கு. அவ பிரபுபாருடைய அப்பா அந்த மாதிரிதான், ஒரு சிறந்த வைஷ்ணவர் கௌர்மோகன் தேவ். ஒரு நாளும் கடையில எலிக்கு தானியம் வைக்காம வந்ததே இல்லை, எலிக்கு தானியம் வச்சுதான் வருவார். இது ஒரு உதாரணம். ரெண்டாவது எலி ஒரு உதாரணம் பார்த்தோமா. இனி ஒரு உதாரணம், நிறைய உதாரணம் இருக்கு புராணங்கள். பக்தர்கள் எப்படி மற்ற ஜீவன் மேல கருணை காமிக்கிறாங்க. பறவை, பறவைக்கு ஒரு உதாரணம் சிபி சக்கரவர்த்தி. சிபி சக்கரவர்த்தி கிட்ட ஒரு புறா அடைக்கலம் வந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த கதையை பத்தி பேசிட்டு இருந்தோம் பக்தர்கள் சங்கத்துல பேசும்போது, இந்த கதையை ஞாபகம் வந்து இப்போது இந்த டாபிக்கோடு கனெக்ட் ஆகுது, இந்த தலைப்போடு பொருந்தி வருது. சிபி சக்கரவர்த்தி மிகச்சிறந்த கொடை வல்ல, ஏழு வல்லல் ஒருத்தர். சிபி, பாரி, காரி, ஓரி, அதியமான் இந்த மாதிரி ஏழு கடையேழு வல்லல்கள், அதுல ஒருத்தர் சிபி சக்கரவர்த்தி. பெரும் ராஜ ரிஷி, யார் என்ன வந்து கேட்டாலும் இல்லைன்னு தானம் செய்யறவர், தெய்வீகமான குணம் உள்ளவர். அப்போ ஒரு முறை புறா அவர்கிட்ட அடைக்கலம் வந்தது. ஏன்னா ஒரு புறாவை ஒரு பருந்து துரத்தி வந்தது, பருந்துக்கு இறை புறா, புறாவை துரத்தி வந்தது. புறா தன் உயிரை காப்பாற்றிக்கொள்ள மன்னரிடம் தஞ்சம் புகுந்தது, ராஜா கிட்ட சரண்டர் ஆயிடுச்சு. ராஜா யாரு? அந்த நாட்டுக்கு சக்கரவர்த்தி, மன்னர். அப்போ மனிதர்கள் மட்டும் ஒரு பிரஜைகள் அல்ல, எல்லா ஜீவனும் மன்னருடைய பிரஜைகள். இறைவன் வடிவு, மனித வடிவில் இருக்கக்கூடிய கடவுளை போல ராஜா, நரதேவதா, மனித வடி உருவில் உள்ள ஒரு தெய்வம். அந்த மாதிரிதான் மன்னர்கள் ஆண்டாங்க முன்ன காலத்துல. இப்பெல்லாம் வேலியே பயிர மேற மாதிரி ஜனங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க, ஜனங்களை ஏமாத்து, ஜனங்களுக்கு தெரியும் ஏமாத்துக்காரன்.
ஜனங்களுக்கு தெரியும் இவன் ஏமாத்துக்காரன் ஆனா ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அப்பதான் இவங்க திருட்டுத்தனம் பண்ண முடியும். நான் திருட்டுத்தனம் பண்ணணும்னா திருடன ஒருத்தனை தலைவர வச்சுக்கிட்டா தான் பண்ண முடியும். இல்ல நான் திருட்டுத்தனம் பண்ண முடியாது இல்லையா. நான் போய் ஏமாத்தணும் லஞ்சம் வாங்கணும்னா என் தலைவன் அப்படி இருக்கணும். அவன் லஞ்சம் வாங்கணும். அப்பதான் அவன் அவன் கோடி கோடியா வாங்கினா நான் லட்சக்கணக்கில் வாங்கலாம். அவனுக்கு கீழே உள்ளவன் ஆயிரக்கணக்கில் அப்புறம் நூத்து கணக்கில். எங்க இருந்து ஆரம்பிக்குது? கோடியிலிருந்து ஆரம்பிக்குது. தலைவர்கள் கோடிக்கணக்கா லஞ்சம், அவருக்கு கீழே இருக்கிறவங்க லட்சக்கணக்கில், அவனுக்கு கீழே இருக்கிறவங்க ஆயிரக்கணக்கில், அப்புறம் நூற்று கணக்கில், அப்புறம் அஞ்சுக்கு பத்து. இந்த மாதிரி ஒரு சமுதாயம் இல்லை கண் கூட பார்க்குற கலியுகத்தில். அப்ப என்ன நடந்தது? சிபி சக்கரவர்த்தியிடம் இந்த புறா சரண் புகுந்தது. மன்னா தயவு செய்து என்னை காப்பாத்துங்க, இந்த பருந்து என்னை கொல்ல வருது. சிபி புறாவை தன் மடியில் அமர்த்தி கொண்டார். பருந்து வந்து பேசியது, சிபி அது என் இறை, என் உணவு, தயசு திருப்பி அனுப்புங்க. சிபி சொன்னாரு, இந்த புறா என்னை அடைக்கலம் கொண்டு விட்டது, திருப்பி அனுப்ப முடியும், வேற ஏதாவது கேளு. அப்ப அந்த புறாவின் எடைக்கு எனக்கு மாமிசம் வேணும். சரி, அப்ப என் தொடையை நான் அறுத்து கொடுக்குறேன். புறாவை தரசில் வைத்து தன் உடல் தொடையை அறுத்து கொடுத்து நம்ம செய்வோமா? சின்னதா ஒரு சுண்டு வரல் கீறிட்டாலே அன்னைக்கு ஃபுல்லா படுத்துக்குவோம். காய் வெட்டும் போதோ இல்லை ஏதாவது பண்ணும்போது, பென்சில் சீவும் போது, காய் வெட்டும் போது சின்னதாக ஒரு காயம் ஆயிடுச்சு, ஊரே கூட்டிடுவோம் நம்ம. ஐயோ என் கை அறுபட்டு போச்சு, கீச்சு கிரிச்சிட்டேன், பாருங்க பாருங்க ரத்தம் வருது, ஊரே கூட்டிடுவோம் இல்லையா. சின்னதாக ஒரு காயம் ஆச்சுன்னா ஊரை கூட்டிடுவோம். சுண்டு விரல் சுளுக்கி இருக்கும், அவ்வளோதான், வீடே ரெண்டு ஆக்கிடுவோம். ஆனால் சிபி சக்கரவர்த்தி தன் தொடையை அறுக்கிறார், தொடையை அறுத்து தராசில் வைக்கிறார். புறாவின் எடைக்கு நிகரா புறாவினோட தராசு மேல வரவே இல்லை, தொடை அறை சதை அறுத்து அறுத்து வைக்கிறார். அப்ப அவருடைய அந்த தியாகம், தியாகம், அன்பு, ஜீவகாரணி இதை கண்டு அந்த புறாவும் பருந்தும் வேறு ஆறும் அல்ல, அக்னி தேவனும் பின்ன வாயு தேவன், ரெண்டு பெரும் தேவர்கள் சிவியை பரிச்சை பண்றதுக்கு அவன். அதனாலதான் இன்றைக்கு புராணத்துல உயர்ந்த ஒரு மகாத்மா, ஒரு உயர்ந்த சிறந்த ஆத்மாவா இன்றைக்கு புராணத்துல பேசப்படுறார் சிபி சக்கரவர்த்தி. அதே போல பரீட்சித் மகாராஜ், பரீட்சித் மகாராஜா நகர்வலம் வரும்போது ஒரு அழுக்கான ஒருத்தன், கரு கரு நிறம், கருப்பு நிறம், அழுக்கு, உடம்பெல்லாம் அழுக்கான வஸ்திரம் அணிஞ்சிருக்கான். ஒரு எருது, ஒரு எருதையும் பசுவையும் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அது ஒரு கால் கால் உடஞ்சி நின்றுட்டு இருக்கு. பரீட்சித் கோவம் வந்து தன் உடைவாளை உருவினர், இந்த அரசுரனை கொல்லாம விடக்கூடாது, என் ராஜ்யத்தில் மிருகங்கள் தண்டிக்கப்படுறது, அது குறிப்பா பசு, பசுக்கு இம்சம் பண்ற இவனை கொல்லாம விட மாட்டான். தன் உடைவாளை உருவினர் அந்த கலிபுருஷன், கலியினுடைய தேவதை கலிபுருஷன் பரீட்சித்துடைய பாதங்களை சார், ஐயா என்னை மன்னிச்சு விட்டுருங்க, உன்னை மன்னிக்கவே மாட்டேன்டா, என்ன தைரியம் இருந்தா என் ராஜ்யத்துல பசுவை இம்சப்படுத்துவேன், காலை இம்சப்படுத்துவேன். நீ திரும்ப திரும்ப மன்றாடி கேட்டு நான் இது பண்ண மாட்டேன், என்னை விட்டுருங்க, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு இடம் கொடுங்க, எனக்கு இடம் கொடுங்க. அதுக்கப்புறம் பரீட்சித்து இடம் கொடுத்தார், உடனே தண்டிக்க தயாரானார், உடைவாளை உருவிட்டார். அந்த மாதிரி மன்னர்கள் வாழ்ந்த காலம். இவங்கெல்லாம் குடும்பஸ்தர்கள் தான், சிபி சக்கரவர்த்தி குடும்பஸ்தர், பரீட்சித் குடும்பஸ்தர். அது போல மனுநீதி சோழன் ஒரு மன்னன், இது நீங்க குழந்தை பிராயத்திலே படிச்ச கதை, சின்ன வயசுல புஸ்தகத்துல எல்லாம் இருக்கு. மனுநீதி சோழன் என்னாச்சு, அவருடைய சபையில அரண்மனைக்கு முன்னொரு பெரிய மணியை கட்டி வச்சிருவார், மனுநீதி, யார் வேணா அந்த மணி அடிச்சு நீதி கேட்கலாம். அந்த சபையில அந்த ராஜ்யத்துக்கு உட்பட்டவங்க பிரஜைகள் யார் வேணாலும் வந்து அரசாங்கத்துக்கிட்ட நீதி கேட்டு வரலாம், யாரா இருந்தாலும் மன்னர் அதை நிவர்த்தி செய்வார். அப்போ ஒரு நாள் ஒரு பசு வந்து அழுதுகிட்டே வந்து வந்து மணி அடிக்குது. இதெல்லாம் இப்போ கேட்டால் வேடிக்கை நினைப்பாங்க, என்ன பசு அழுதுதாமா மணி அடிச்சுதாமா. எல்லா ஜீவனுக்கும் உணர்வு இருக்கு, இது உண்மையாக நடந்த சம்பவம், இது சும்மா கதையெல்லாம் பேசுது, இது உண்மையாலுமே நடந்த சம்பவம். இன்றைக்கும் பசுக்களுக்கு உணர்வு இருக்கு, நம்ம அன்போடு செய்தால் அதுவும் நம்மகிட்ட அன்பு செய்யும். பெரிய காளையை வளர்ப்பாங்க, கொம்புகள்லாம் கூறி பாய்ந்து ஆகாசத்தை தோடுற அளவுக்கு காளையோட கொம்பு இருக்கும். ஆனா அதோட எஜமான கிட்ட அப்படியே அன்பா இருக்கும். யானையை வளர்ப்பாங்க, பெரிய யானை, என்கிட்ட கூட வீடியோ எல்லாம் அனுப்பிச்சாங்க, பெரிய யானை. ஆனா அது யானைப்பாவுடைய குழந்தை கூட அது குழந்தையா விளையாடுது, உருவத்துல அவ்வளவு பெருசு, அவ்வளவு பெரிய யானை, யானைப்பாவுடைய குழந்தை கூட ஒரு குழந்தை போல விளையாடிட்டு. அப்ப எல்லா ஜீவனுக்கும் உணர்வு உண்டு, அன்பு உண்டு, பாசம் உண்டு, மொழி உண்டு, எல்லா ஜீவனுக்கும் மொழி இருக்கு. என் மொழி எனக்கு தெரியுது, என் மொழி இன்னொருத்தர் பேசுறாங்க புரிஞ்சுக்க முடியுது, வேற்று மொழியும் நான் கற்றுக்கொண்டு பேச முடியுது. அது போல மிருகங்களுக்கும் மொழி உண்டு, அந்த மிருகமும் நம் மொழியை புரிந்து கொள்ளும், அன்பு இருக்குமே. ஆனால்
அந்த மிருகத்துக்கு தெரியும் நம்ம என்ன பேசுறோம், நம்ம பேசுறதும் அதால் புரிந்து கொள்ள முடியும். இது கண் கூட பார்த்துருக்கணும், கண் கூட பார்த்துருக்கு யானை குட்டியெல்லாம். நம்ம பேசுனா திரும்ப பேசு, கண் கூட பார்த்துருக்கு சமீபத்தில். அப்போ எல்லா ஜீவனுக்கும் உணர்வு இருக்கு, அன்பு உண்டு, பாசம் உண்டு, குடும்பம் உண்டு, அனைத்தும் உண்டு. ஆனா மனிதன் மட்டும்தான் இதை புரிந்து கொள்ளாம தன் குடும்பம், தன் சமுதாயம், தன் இனம், தன் மொழி, தன் நாடு, தான் தான் நான் எனது சுயநலம் மனிதனுக்கு மட்டுமே உரித்தான. சுயநலம், வீண அகங்காரம், தற்பெருமை, கர்வம், பேராசை, காமம், கோபம் மனிதனுக்கே அதிகமா இருக்கு. அப்ப அந்த பசு வந்து மணி அடிச்சுது, மா மா அப்படின்னு அழுகுது. மன்னர் சபையை கூட்டினார், யார் மணி அடிச்சது? மன்னா, ஒரு பசு வந்து மணி அடிச்சது. ஏன் மணி அடிச்சது? அந்த பசுவுடைய கன்றுக்குட்டி யாரோ கொன்று விட்டார்கள். உடனே அவனை பிடிச்சு வாங்கினார் மந்திரியாரே. அந்த கன்றுக்குட்டியை கொண்டவன் யாரால் தான் பிடிச்சு வாங்க, அவனுக்கு நான் தக்க தண்டனை கொடுக்கணும்னு மந்திரியார் போனார், தேடி போனாரு. கடைசியில தெரிய வந்தது ராஜகுமாரன் தான் தேர் ஏற்றி கொண்டுட்டார். தெருவுல போகும்போது வேகமா போனாரு, கண்ணுக்குட்டி குறுக்க வந்துருச்சு, கண்ணுக்குட்டி மேல தேர் ஏற்றிட்டார். ஊர் ஜனங்கள்லாம் பாக்குறாங்க, சுத்தி நிக்கிறாங்க. ராஜகுமாரன் சொன்னார், நான் என் தந்தையாரிடம் போய் நான் ஒப்புக்கொள்ள போறேன். என் தந்தையார்கிட்ட போய், தந்தையாரே நானே கண்ணுக்குட்டி. ஜனங்கள்லாம் சொல்றாங்க, வேண்டாம் ராஜகுமாரா, உங்க தந்தையார் உங்களை தண்டித்து விடுவார், இப்படி போயிடுங்க, விட்டுட்டு போயிடுங்க, மறந்துடுங்க. இல்ல இல்ல முடியாது. மந்திரியார் வர்றாரு. மந்திரியார் வந்து பார்த்தா அவருக்கு தெரிய வந்தது ராஜகுமாரன் தான் கண்ணுக்குட்டி ஏத்திருக்காரு. இப்ப மன்னர்கிட்ட போய் சொன்னா ராஜகுமாரே தண்டிச்சிருவார். மந்திரியார் என்ன பண்ணாராம், தன் உடைவால் எடுத்து கழுத்து அறுத்துக்கிட்டு விழுந்துட்டார். இது எப்படி போய் நான் மன்னன் சொல்லுவேன்? அப்ப என் ராஜகுமாரன் இறப்பதற்கு நான் காரணமாக மந்தியார் தற்கொலை செய்து கொண்டார். அப்புறம் அரச பரசுல செய்தி மன்னனுடைய காதுக்கு வந்தது, தன் மகன்தானதை செய்தார். சற்றும் யோசிக்காம தன் மகனை கீழே கடத்தி தேரை விட்டார் மேல. தேர் ஏத்தினார் அந்த மகனுடைய கழுத்து. எப்படி அந்த கன்று கூட்டி துடி வச்சதோ அதே வேதனை இவன் அனுபவிக்க வேண்டும். அந்த கன்றை பிரிந்து பசு என்ன வேதனை அனுபவிக்கிறோம் அது நான் அனுபவிக்க வேண்டும். இதுதான் தண்டனை. அதை செயல்படுத்தினார். இது சும்மா வரலாற்று, இது சும்மா ஒரு கதையா இல்லை. இது வரலாற்று நடந்த உண்மையான சோழ வளன், நம்ம தமிழ்நாட்டுல சோழ நாட்டுல நடந்த உண்மையான சம்பவம். சோழமன் மனுநீதி சோழன் என்றே அவருடைய பெயர். தேர் ஏத்திட்டார் மகன் மேல. அப்புறம் பகவான் ரொம்ப கருணையோட வந்து அவருடைய செங்கோல் ஆட்சி, தன் தவறு செய்தது தன் மகன் என்றாலும் தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சார் இல்லையா, அந்த செங்கோல் ஆட்சி அந்த நேர்மையான மன்னனுக்கு அந்த மகனையும் திரும்ப கொடுத்தார், அந்த மந்தியையும் திரும்ப கொடுத்தார். இதுதான் வரலாற்று பாடம். அவ பாருங்க எப்படி எல்லாம் வாழ்ந்திருக்காங்க நம் முன்னோர்கள்லாம். பசுவுக்கு அன்பு பண்றது, பறவைகள்கிட்ட அன்பு பண்றது, எலிகிட்ட அன்பு பண்றது. பரத மகாராஜ் சரித்திரம் படிச்சிருக்கோம். மான், மான் குட்டி பரத மகாராஜா ராஜ்யத்தை எல்லாம் விட்டுட்டார். தன் ராஜ்யத்தை எல்லாம் விட்டு காட்டுல வந்து தவம் செய்ய வந்தாரு. ஒரு கர்ப்பவதியான மான் கண்டகை நதியில தண்ணி குடிக்க வந்துச்சு. அப்ப எங்கிருந்தோ ஒரு சிங்கத்துடைய கர்ஜனை கேட்டது. சிங்கத்தின் கர்ஜனை கேட்ட உடனே இந்த மான் அம்மா மான் பயத்திலேயே அப்படி நதியை கடக்க முயற்சித்து பயத்திலேயே அந்த சரீரம் பிரிந்து கன்று குட்டியும் அந்த மான் குட்டி மான்குட்டியும் ஈன்று அந்த பயத்திலேயே டெலிவரி ஆயிடுச்சு. நிறைமாத கர்ப்பிணியான மானுக்கு அந்த சிங்கத்துடைய கர்ஜனை கேட்ட உடனே பயத்துல போய் அந்த நதியை தாண்ட போகும்போது பயத்துல டெலிவரி ஆயிடுச்சு. குட்டி மான், மான் குட்டி போட்டுச்சு, அம்மா மானும் இறந்து போச்சு. அம்மா மான் இறந்து போச்சு, குட்டி மான் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு. இது கரையில உட்காந்து பரதர் பார்த்துட்டு இருந்தார். ஓடி போய் அந்த குட்டி மான் எடுத்து அதுக்கு அடைக்கலம் கொடுத்து அதன் மேல அன்பு செய்ய ஆரம்பிச்சார். பின்ன அது வேற ஒரு கதை. தேவையில்லாம அந்த மான் மேல அன்பு வளர்த்துக்கிட்டு அது மானாவே ஆயிட்டார். அப்போ இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம எல்லா ஜீவனையும் சமமா பார்க்கலாம், ஆனா பற்றுதல் கொள்ளக்கூடாது. பற்றுதல் யார் மேல வரணும்? பகவான் மேல வரணும். இங்க காணக்கூடிய அனைத்து ஜீவன்களும் மான், மயில், குயில், பறவைங்க, சிலர் நிறைய இதை லைக் பண்ணுவாங்க. சிலர் வீட்டுல நிறைய பறவைகளை வளர்ப்பாங்க, குருவிகளை வளர்ப்பாங்க, லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பாங்க, புறா வளர்ப்பாங்க, நாய்க்குட்டி வளர்ப்பாங்க, பூனைக்குட்டி வளர்ப்பாங்க. ஸ்லோலி கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அது மேல அட்டாச்மெண்ட் ஆகுது, பற்றுதல் ஆயிடும். அப்போ நமக்கு பற்றுதல் அது மேல போகக்கூடாது. இந்த ஆன்மாவுக்கு பற்றுதல் பகவான் மேல வரணும். அப்போ எல்லா ஜீவன் மேலையும் அன்பு செய்யலாம், ஆனா பற்றுதல் வச்சுக்க கூடாது. நம்ம குழந்தைகள் மேலேயும் நம்ம அன்பு செய்யலாம், ஆனா பற்றுதல் வச்சுக்கூடாது. எப்ப நம்ம பற்றில்லாம இருக்க படிச்சுக்கிறோமோ அப்ப வலி இருக்காது.
ஆனா பற்றுதல் வச்சு ஏமாற்றும்போது அந்த வழியை தாங்க முடியாது. இதுதான் இந்த உலகத்தில் நடக்குது. இந்த உலகத்துல என்ன நடக்குது, பெரும்பாலான ஜனங்க உடலால பற்றுதல் வச்சுக்கிறாங்க. என் மனைவி, என் குடும்பம், என் குழந்தை, என் கணவர், என் பெற்றோர், என் பிள்ளைங்க. ஆனால் ஏதோ ஒன்று நடக்கும் போது அதனால தாங்க முடியாது. அவங்களும் பெரும் சோகமும் துன்பமும் தாள அவனுடைய பிரிவு தாள ஒன்னா துயரத்தில் ஆழ்த்திவிடும். அப்ப என்ன பண்ணணும், கடமைக்காக மட்டுமே அவங்கள்ட்ட பழகணுமே தவிர பற்றுதலை பகவான் மேல். பிரம்மன் யாதாய கர்மாணி சங்கம் லக்தா கரோதிய லிப்யதே நசபாபேன பத்ம பத்ரை பாம்பசா. தாமரை இலை, தாமரை இலை தண்ணிக்குள்ளதான் இருக்கும், ஆனா ஒட்டவே செய்யாது, தண்ணியில தான் இருக்கு. அந்த தாமரை இலை மேல தண்ணி மொட்டு மாறி நிற்கும், ஆனா அந்த இலையில ஒட்டாது. அது இலையில தான் இருக்கு ஆனா ஒட்டாது. தாமரையிலேயே தண்ணியில தான் இருக்கு ஆனா ஒட்டாது. அத மாதிரி வாழ படிச்சுக்கணும். ஒரு குடும்பஸ்தர் இளர் வாழ்க்கையில் இருக்கும்போது தன் பிள்ளைகளிடம் குருட்டு பாசம் வைக்காம அவங்கள பராமரிக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. அவங்க கிருஷ்ண பக்தி கொடுக்க வேண்டியது நம்ம பொறுப்பே தவிர அவங்களுக்கு வந்து வீணா அவங்கள வந்து சோம்பேறிகளாக்கி குருட்டு பாசம் வச்சு அவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்து அவங்க வாழ்க்கை வீணாக்கிடக்கூடாது. என்னாச்சு, திருதராசன் அப்படிதான் ஆச்சு. திருதராசனுக்கு அன்பாரவும் கிடையாது, புத்திரன் மேல குருட்டு பாசம். அவன் செய்யற அனைத்து தவறுக்கும் உடந்தையா இருந்தான். ஒட்டுமொத்த கௌரவ குருவம்சமும் அழிஞ்சு போச்சு, கௌரவர்கள் அழிஞ்சாங்க ஒரு குருட்டு பாசத்தினால. தன் மகன் செய்யற அனைத்து தவறுக்கும் உடந்தையா இருந்தான் திருதராசன். துரியோதன உட்பட அனைவரும் அழிஞ்சு போனாங்க அந்த யுத்தத்துல. சோ அதனால இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் மிதமாக இருக்க வேண்டும், பட்டும் படாமல், தாமரையில் உள்ள தண்ணீர் போல. அப்ப எவ்வளவு உதாரணம் பாக்குற புராணங்கள்ல, மான், எலி, பாம்பின் இடத்து கூட ஒரு பக்தர் தேசம் காமிக்கிறதே இல்லை. ராமானுஜ ஆச்சாரியருக்கு ஒரு சீடர் இருந்தாரு. ராமானுஜனுடைய சீடர் இல்லை, அவரு ராமானுஜனுடைய சகோதரர் கோவிந்தா. கோவிந்தா திருப்பதியில இருந்தார், சேவை பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஆச்சாரியர் ஸ்ரீசைல பூர்ணா, கோவிந்தாவுடைய ஆச்சாரியர் வந்து ஸ்ரீசைல பூர்ணா, அவருக்கு சேவை பண்றாரு. ஒன்னும் ராமானுஜாச்சாரியர் திருப்பதி வந்திருந்தார், பகவான பாலாஜி தரிசனம் பண்றதுக்காக ஸ்ரீரங்கத்திலும் திருப்பதி போயிருந்தார். அங்க சில வேடிக்கையான சம்பவங்களை பார்த்தார். கோவிந்தா திருப்பதியில் இருந்தப்போ அந்த மலையில நடந்து போகும்போது கோவிந்தா ஒரு பாம்புடைய வாய்க்குள்ள கையை விட்டார். பாம்பு உயிருக்கு போராடுது, அந்த பாம்பு வாய்க்குள்ள கையை விட்டார். ராமானுஜர் பார்த்தாரு, என்ன கோவிந்தா என்ன பண்றீங்க நீங்க, அந்த பாம்பு வாய்க்குள்ள ஒரு கை, அந்த பாம்பு வாய் வாயத்தான் அப்படி கை இது வரைக்கும் உள்ள போயிடுச்சு, கையை உள்ள விட்டு என்னவோ பண்ணிட்டு இருக்கிறார் பாம்பு வாய்க்குள்ள. ராமானுஜர் கோவிந்தா என்ன பண்றீங்க நீங்க, ஏன் அந்த பாம்பு போட்டு இவ்வளவு இம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதை விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கையை வலி எடுத்தாரு, பாம்பு வந்து அப்படியே வேகமா ஊர்ந்து போக ஆரம்பிச்சது, அவர் கையில புல் இருந்தது. அப்ப ராமானுஜர் காமிக்கிறாரு, பிரபு இந்த பாம்பு எதையோ சாப்பிட ஆரம்பிச்சு இந்த முள்ள போய் கடிச்சிருச்சு, அந்த முள்ளு போய் தொண்டையில சிக்கிட்டு துடிச்சுக்கிட்டு இருந்தது, ரொம்ப கொடூரமான விஷஜந்து பாம்பு, பொறாமையின் சொரூபம். அந்த பாம்பை இவர் கையில பிடிச்சிட்டாரு, பிடிச்சு அந்த பாம்போட வாய்க்குள்ள கையை விட்டு அந்த முள்ள வெளியெடுக்கிறார். ஏன்னா அந்த முள்ளு உள்ள இருந்தா அதுக்கு கஷ்டம் இருந்துட்டே இருக்கும், இப்ப கை உள்ள போகும்போது கஷ்டம் அதிகமாச்சு, ஆனா முள்ள வெளியெடுத்த உடனே அது ஸ்மூத்தா போகுது, அப்படியே அது பாட்டுக்கு போக ஆரம்பிச்சு. அப்பதான் ராமானுஜர் பார்த்தார், இந்த அளவுக்கு ஒரு வைஷ்ணவர் கருணை உள்ளவரா இருக்க முடியுமா, ஒரு வைஷ்ணவர் ஒரு கிருஷ்ண பக்தர் எந்த அளவுக்கு கருணை உள்ளவரா இருக்க முடியும், ஒரு பாம்பு ஒரு விசஜந்து கிட்ட கூட அவ்வளவு கருணை உள்ளவரா இருந்தார் கோவிந்தா. அந்த மாதிரி எண்ணற்ற உதாரணங்கள் சாஸ்திரங்கள்ல உண்டு. அதனால இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லோரையும் சமமா பாக்குறது, எல்லோரையும் தன் குழந்தைகளை போல பாக்குறது, எல்லாருக்கும் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யறது, புரோபாடைய புஸ்தகங்களை விநியோகம் பண்றது. இதுல முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, உடலை பார்க்க கூடாது, ஆத்மாவை பார்க்கணும். என் குழந்தை ஒரு ஆத்மா, என் நண்பர்கள் ஆத்மா, உறவினர்கள் ஆத்மா, அப்ப அந்த ஆத்மாவுக்கு நான் என்ன உதவி செய்வேன். இந்த உடலுக்கு சேவை பண்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, சாப்பாடு கொடுக்கலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், தங்கறதுக்கு இடம் கொடுக்கலாம், இதெல்லாம் உடலுக்கு செய்யக்கூடிய சேவை தற்காலிகமா. ஒரு வைஷ்ணவர் எப்படி பார்க்கணும், அந்த ஆத்மாவுக்கு நான் என்ன சேவை பண்றது, அவங்களுக்கு கிருஷ்ண உணர்வு கிருஷ்ண பக்தி கொடுக்கறதா பரோ தர்மம். சவேபும்சா பரோ தர்மோ எதோ பக்தி ரதோக்ஷஜே அகைதுகியா பிரதிகதா ஏ ஆத்மா சுப்ரஷிததி. ஒரு ஆன்மாவுக்கு செய்யக்கூடிய பெரிய உதவி என்னன்னா, அவர் கிருஷ்ண பக்தி கொடுக்கறதா, ஹரே கிருஷ்ணா மந்திரம் சொல்லி கொடுக்கறது,
हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे नाम चलिक प्रोपाड़ पुस्तक विनियोग पड़े सेवन पल कृष्णर मेल अन वर वे इन नाम मतलब परो मिचंद उपहार परोपहार मिच धर्म शास्त्र या भगवत तत्व भगवान करण इलाम विनियोग कुटस्तो कम सेवे आना नम वाक मिटिकर हरे कृष्णा जय श्री प्रभुपाद की हरे कृष्णा भक्त केल संदेह कल कनी क्लास आमा यस हैंड रेज पनीर कांगे नंदगोपाल प्रभु इंगे अनम्यूट पंटी क्या क्लम अरे कृष्णा प्रभु दंडवतन प्रभु दंडवतन प्रभु सुलंग प्रभु ओह आरसर के लगे ने आवर को प्रेस्क्राइब्ड ड्यूटीज से मारे पोर्टो इच्छाएँ रहते वैटे याद दिल इधर ला आवर को रोड़ी प्रेस्क्राइब्ड ड्यूटी देना प्रभु ये दिन प्रभु आरसर के लगे आरसर के लगे போத்தோயில் செய்யறது வேட்டையாடுறது அவங்களுக்கு பிரிஸ்கிரைப்டு டியூட்டி தானே எஸ் எஸ் ஆமா அப்போ அவங்க எப்படி இப்போ வேட்டையாடும் போது இத ஃபாலோ பண்ண முடியும் அது வந்து பாத்தீங்கனா மானையோ மயிலையோ குயிலையோ வேட்டையாடுறதுக்கு இல்ல அவங்க வேட்டையாடும் மிருகம் சிங்கம் சிறுத்தை அந்த மாதிரி மிருகம் ஏன்னா காட்டுல நிறைய முனிவர்கள் இருப்பாங்க அவங்களுக்கு ஆபத்து விளைவது உண்டு அதுக்கப்புறம் இந்த மன்னனுடைய வீரம் ஒரு ராஜா வந்து கோழை அல்ல அவர் சிங்கத்தை பிடிக்கிறது புலிவாலை பிடிக்கிறது அந்த மாதிரி வீரத்தை காமிக்கிறது பூனையை பிடிக்கிறதும் குரங்கு பிடிக்கிறது ராஜாவுடைய வீரம் அல்ல பூனையை பிடிச்சி வீட்டில் அடைச்சி வைக்கிறது குரங்கு பிடிச்சி அடைச்சி வைக்கிறது இல்லை ராஜாவுடைய வீரம் ஒரு சத்திரியன் தான் மன்னன் என்ற ஒரு ராஜா என்ற முறையில அவன் எல்லாருக்கும் அடைக்கலம் தரணும் அப்ப காட்டுல வாழக்கூடிய ரிஷிகள் முனிவர்கள் அவங்களுக்கும் அவங்க அடைக்கலத்துல இருக்காங்க அப்ப அவங்களுக்கு மிருகங்களால துன்பம் வரும்போது அந்த ரிஷிகள் மன்னருடைய உதவி நாடி வருவாங்க அப்ப அங்க ஆசிரமத்தை பக்கத்துல போய் தங்கிட்டு அங்குள்ள மிருகங்களை வேட்டையாடுவது இது அகேஷன்லா காட்டுக்கு போகும்போது இது தினமும் அவங்க தொழில் அல்ல காட்டுல போய் மிருகத்தை வேட்டையாடுறதே அவங்க தொழில் அல்ல அந்த பக்கம் போகும்போது முனிவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டியது மன்னருடைய கடமை ஓகே ஹரே கிருஷ்ணா தேங்க்யூ பிரபு வேற கேள்விகள் உங்க கேள்வி புரிஞ்சுதுங்களா பிரபு நான் பதில் சொன்னது clear ஆ புஜிச்சி பாடு புஜி thank you ஹரே கிருஷ்ணா பிரபு சிபி மகாராஜா அப்படிங்கறவங்க யயாதி அப்படிங்கற மகாராஜாவோட ஃப்ரெண்டா பிரபுஜி வாகனத்துல யயாதியோட ஃப்ரெண்டா இருக்கலாம் நினைக்கிறேன் எனக்கு சரியா தெரியல நான் படிச்சு ரொம்ப நாள் ஆச்சு நான் செக் பண்ணி பார்க்கறேன் சரிங்க பிரபுஜி ஆனா ரகு வம்சத்துல வந்த ஒரு மன்னர் மட்டும் தெரியும் ஆ வாகனத்துல போட்டிருந்தாங்க இந்திர லோகம் போகும்போது சொர்க்கலோகம் போகும்போது அவருக்கு கிடைச்ச அந்த இதை வந்து சிபிக்கு கிடைச்சதா யயாதுக்கு கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல போட்டிருந்தாங்க ஓகே ஓகே இருக்கலாம் இருக்கலாம் ஓகே வேற ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் உங்க கருத்துக்கள் ஏதாவது இருந்தா சொல்லலாம் ஹரே கிருஷ்ணா பிரபு தண்டவத் பிரணாம் பிரபு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது பிரபு டைம் போனதே தெரியல பிரபு அருமையா சொன்னீங்க பிரபு நீங்க இந்த இப்ப இருக்கிற பாடத்திட்டத்துல வந்து ஒருத்தர் படிச்சுட்டு அவருக்கு அகங்காரம் போதுன்னா கண்டிப்பா இந்த பாடத்திட்டத்துல இல்லைன்னு சொன்னீங்க பிரபு அது ரொம்ப ரொம்ப டச்சிங்கா இருந்தது பிரபு ஏன்னா பாடத்திட்டங்கள்லாம் அவ்வளவு வந்து சீரழிஞ்சு போயிருக்கு பிரபு பகவான பத்தியும் கருணைய பத்தியும் ஒண்ணுமே சொல்லி கொடுக்கறதே இல்லை பிரபு எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணணும் எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிதான் ஆயிடுச்சு பிரபு பாடத்திட்டங்கள்லாம் இதெல்லாம் ரொம்ப டச்சிங்கா இருந்தது பிரபு பிரபு அப்புறமா வந்து நீங்க வந்து பட்டுதல் இல்லாத ஒரு பிள்ளைகளோடையும் இல்ல ஒரு மனைவியோடையும் இருக்குன்னு சொன்னீங்க பிரபு பட்டுதல் இல்லாத எப்படி வந்து ஒரு எஃபெக்டிவா ஒரு காரியம் பண்ண முடியும் பிரபு அதுதான் அப்ப அவங்களை கிருஷ்ணருடைய ஒரு கிருஷ்ணர் எனக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாய்ப்பு அவங்களை வந்து நான் என் மனைவியை காணும் போது சரி பிள்ளைகளை காணும் போது சரி நான் அவங்களுக்கு அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்றேன்னா அது எப்படி பார்க்கணும் என் மனைவி கிருஷ்ணருக்கு சேவை பண்றாங்க அதனால என் மனைவிக்கு நான் சேவை பண்ணணும் என் குழந்தைகள் கிருஷ்ணருக்கு சேவை பண்றாங்க அதனால அவங்களுக்கு நான் உதவி பண்ணணும் கிருஷ்ணரோடு சம்பந்தப்படுத்தி பார்த்தா அது பௌதிக பற்றுதல் அல்ல நம்ம மனைவியோ நம்ம குடும்பம்
மனைவி, குடும்பம், குழந்தைங்க, கணவர், பெற்றோர்கள் எல்லோரையும் கிறிஸ்தரோடு சம்பந்தப்படுத்தி பார்த்தால் அது பௌதிக பற்றுதல் அல்ல, அது சேவனம். கிறிஸ்தர் மறந்துட்டா அங்க உடல் சார்ந்த பற்றுதல் வரும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம கோபிநாத் பிரபு கேட்டார் அதே கேள்விதான் பிரபு. பற்றுதல் அன்பு இன்னும் கொஞ்சம் டீப்பா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்துல ஒருத்தர் தான் வந்து கிருஷ்ண பக்தரா மாறதுக்கான அந்த வாய்ப்பு வருது, விருப்பமும் வருது. மத்தவங்கள வந்து பாத்தீங்கன்னா மாத்தவும் முடியல, முயற்சி தான் நம்மளால செய்ய முடியாத தவிர எதுவும் செய்ய முடியல. சோ இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல மனைவி இல்ல பிள்ளைகள் எல்லாம் வந்து கிருஷ்ண பக்தியில வரல அப்படின்னா நம்ம என்ன விட்டுட்டு போறதா, இல்ல அவங்கள வந்து எப்படி வந்து நம்ம வந்து இல்ல நமக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னா உங்கள மாதிரி பிரம்மச்சாரியா வந்துடலாம் கோயிலுக்கு, அந்த ஒரு எண்ணம் இப்ப வருது. ஆனா நம்ம வந்து கிரகஸ்தர ஆயாச்சு. சோ இந்த மாதிரி சிச்சுவேஷன்ல என்ன மாதிரி செய்யணும் பிரபு? ரொம்ப அழகான கேள்வி பிரபு. இதுக்கு புராணத்திலே பதில் இருக்கு. பிரகலாத், இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பிரகலாதோட கதையை பத்தி பேசிட்டு இருந்தோம். பிரகலாத் மகாராஜா வந்து பக்தரா இருந்தார், அவங்க அப்பா பக்தர் இல்லை, அவர் ஒரு அசுரன் இரணியகசிபு. ஆனாலும் பிரகலாத் தன் தந்தையை வெறுக்கல, ஒதுக்கல, அவரை வந்து உதாசீனப்படுத்தல, அவர் அவதூறு பேசல. பிரகலாத் தன் தந்தைக்கு உண்டான மரியாதையை செஞ்சார். அப்பாங்கிற விதத்துல அவருக்கு பாத பூஜை பண்ணாரு, நமஸ்காரம் பண்ணாரு, அவர் வழிபாடு பண்ணாரு, பட் அவருடைய உபதேசத்தை ஏத்துக்கல. அப்போ நம்ம குடும்பத்துல ஒருத்தர் கிருஷ்ண பக்தர், இப்போ ஒரு தந்தை கிருஷ்ண பக்தர் இல்லை ஆனா மகன் கிருஷ்ண பக்தரா இருக்காருன்னா பிரகலாதர் போல இருக்கணும். அப்பாவுக்கு கொடுக்குற மரியாதை கொடுக்கணும். அப்புறம் பிரார்த்தனை பண்ணலாம், எங்க அப்பாவும் டிவோட்டி ஆகணும், கிருஷ்ண பக்தர் ஆகணும், நமக்கு பிரசாதம் கொண்டு வந்து கொடுக்கலாம், அவங்ககிட்ட அன்பு செய்யலாம், அவங்கள எப்படியாவது கிருஷ்ண பக்தி கொண்டு வரணும் முயற்சி பண்ணலாம். அதை மீறி அந்த ஜீவனுடைய சுதந்திரம் அகங்காரம், அதை நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. அதே போல மகா ராமாயணத்திலே பாத்தீங்கன்னா பரதனுக்காக வேண்டிதான் கைகேயி ராமனை காட்டு காமிச்சாங்க, ஆனா பரதன் அது உடன்பாடலை. அதனால பரதன் தன் தாயை ஒதுக்கவும் இல்லை. சத்ருகனன் கோவம் வந்து உடைவால உருவினான், மந்தரையை கூனியை வந்து தலையை முடிய பிடிச்சு இழுத்து வந்து உடைவால உருவி, பரதா இப்ப சொல்லு, இந்த ரெண்டு பேரும் தலையை துண்டி வச்சிடறான். ஆனா பரதன் சொன்னார், லட்சுமி சத்ருகனா, இந்த இந்த செயலை ஒருபோதும் ராமர் அங்கீகரிக்க மாட்டார். இவங்க பெண்களாகி போயிட்டாங்க, இவங்க பாவம் செஞ்சிட்டாங்க, ராமரை நம்ம கிட்ட இருந்து பிரிச்சிட்டாங்க, ஆனாலும் நம்ம இவங்களை மன்னித்து விட்டுற வேண்டும், ஆனால் இவங்க திட்டத்துக்கு ஒருபோதும் நம்ம உடன்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கைகையை வந்து மன்னித்து விட்டார்கள். ஆனா கைகையுடைய திட்டத்துக்கு அவர் உடன்படலை, கைகையுடைய திட்டத்துக்கு அவர் உடன்படலை, சரிங்களா? அப்போ சிலப்போ அம்மா பக்தர் இல்லாம இருப்பாங்க, பிள்ளைகள் பக்தரா இருப்பாங்க. அப்ப பிள்ளைகள் என்ன பண்ணும், அம்மாவை வெறுக்க கூடாது. ஏன்னா அந்த இந்த பூமிக்கு வர்றதுக்கு ஒரு காரணம், அம்மா தான் நம்மளை 10 மாசம் வந்து வளர்த்து ஆளாக்கி எல்லாம் பண்ணிருக்காங்க. நான் கிருஷ்ண பக்தர் ஆயிட்டேங்கிறதுனால எனக்கு பக்தர் சங்கம் கிடைச்சது, எனக்கு பிரசாதம் கிடைச்சது, புஸ்தகம் கிடைச்சது, நான் பக்தர் ஆயிட்டேன். ஆனா என்னை ஈன்ற அன்னை 10 மாசம் சுமந்து பெற்று இந்த வளர்த்து ஆளாக்குனவங்க, அவங்க பக்தர் இல்லைன்னா ஒரு நாள் அவங்க உதாசீனப்படுத்திட முடியாது. அவங்க கிட்ட அன்பு செய்யலாம், அன்னை கிட்ட அம்மா கிட்ட அன்பு பண்ணலாம், அவங்களை வழிபடலாம், எல்லாம் பண்ணலாம், அவங்க பாதத்தை தொட்டு வணங்கலாம். ஆனா அவங்க போதனையை ஏற்றுக்க முடியாது, அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் ஏத்துக்க முடியாது, நாங்கள் பக்தர் அல்லாதவங்க. அப்போ அவங்க பக்தராகணும், பிரார்த்தனை பண்ணலாம், பக்தர் சங்கத்துக்கு அழைச்சிட்டு வரலாம், யாத்திரை கூட்டிட்டு போகலாம், எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு பகவானுடைய கருணை கிடைக்கணும்னு நம்ம முயற்சி பண்ணலாம். நம்ம முயற்சி பண்ணலாம், முடிவு அந்த ஆன்மாவுடைய விருப்பத்தையும் சுதந்திரத்தையும் பொறுத்திருக்கோம். இந்த மாதிரி நிறைய உதாரணம் இருக்கு சாஸ்திரத்துல. துருவ மகாராஜ், துருவ மகாராஜா வந்து அவங்க அம்மா மேல அவ்வளவு அன்பு வச்சிருந்தாங்க, ஆனா சித்தி வந்து பிடிச்சு கழி கீழே தள்ளி விட்டாங்க. அந்த வைராகியத்துல காட்டுக்கே போனாரு, அவருடைய அந்த குழந்தைக்கு பகவானுடைய தரிசனம் கிடைச்சது. திரும்பி வந்தவர் சித்தியை வீட்டை விட்டு விரட்டல, தன் தம்பி வீட்டை விட்டு விரட்டல, அவங்களுக்கு சேவை பண்ணார். யுதிஷ்டர் மகாராஜ் கிருஷ்ண பக்தரா இருந்தாரு, திருதராஷ்டிரதான் இவ்வளவுக்கு காரணம், இவ்வளவு இவங்க காட்டுக்கு போனது எல்லாத்துக்கும் திருதராஷ்டிர காரணம், வீட்டை விட்டு விரட்டி விடலையே. கடைசி வரைக்கும் தன் பெரியப்பாவுக்கு சேவை பண்ணாரு. ஒரு நாள் சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு போயிட்டாங்க. திருதராஷ்டிரர் விதுரர் வந்து ரொம்ப கூர்மையான வார்த்தைகளால் திருதராஷ்டிரர் பேசினார். ஏ திருதராஷ்டிரா குருடனே, உனக்கு வந்து பீமன் சாப்பிட்ட எச்ச உணவை சாப்பிட உனக்கு வெக்கமா இல்லை, அவங்கள கொல்ல நினைச்சு அவங்களுடைய நிலையிலேயே நீ வாழ்றியே, அப்படிலாம் கொடூரமா, அதாவது கொடூரம் இல்லை, ரொம்ப ஒரு ஒரு ஷார்ப்பா பேசினார். அன்னைக்கு திருதராஷ்டிரர் ஹதயத்தை போய் குத்தியது. அப்ப திருதராஷ்டிரர் முடிவு பண்ணாரு, சரி விதுரா நான் என்ன பண்ணணும், நீ என் கூட காட்டுக்கு வா. அன்னைக்கு ராத்திரியே சொல்லாமக்கெல்லாம் போயிட்டாங்க. காந்தாரி, குந்தி தேவி, விதுரர், விருதுராஜ் எல்லாம் காலி பண்ணி போயிட்டாங்க. காலையில் யுதிஷ்டர் எழுந்திரிச்சு தன் பெரியப்பாவுக்கு நமஸ்காரம் பண்ண வராரு. யார் அந்த பெரியப்பா? தன் தம்பியை கொல்ல நினைச்சவன், தன் சகோதரனை பீமனை கொல்ல நினைச்சவன், பாண்டவர் அழியும்னு நினைச்சவர், அப்படி அழிக்கணும்னு நினைச்சவர் காலில் போய் விழுந்து நமஸ்காரம் பண்ண ஆசீர்வாதம் வாங்க போனார். பெரியப்பாவை காணும், அரண்மனை பூரா தேர்றாரு. பெரியப்பாவை காணும், சிற்றப்பாவை காணும், சித்தியை காணும், அம்மாவை காணும், அழுதர்.
சோ அதனால அது பற்றுதல் அல்ல, அது பற்றுதல் வேறு அன்பு வேறு. பற்றுதல் என்பது குருட்டுத்தனமா பாச வச்சு அவங்க உடம்பு மேல அட்டாச்மெண்ட், உடல் இது என் மனைவி நான் அனுபவிக்கணும், இது என் கணவர் நான் அனுபவிக்கணும், இது என் பிள்ளைங்க நான் அனுபவிக்கணும், என் திருப்திக்காக என் புலனை திருப்திப்படுத்துறது, இதெல்லாம் பற்றுதல். அன்புங்கிறது என்னது, இவங்களை எப்படியாவது கிருஷ்ணருக்கு மேல கருணை வர வைக்க, கிருஷ்ணன் மேல அன்பு வர வைக்கணும், கிருஷ்ண பக்தர் ஆக்கணும், அதுக்காக நம்ம அவங்கள்ட்ட அன்பு பாராட்டுறது. இதுக்கு வித்தியாசம் இருக்கு ப்ரோட்டு, சரிங்களா ப்ரோ? ஓகே ப்ரோ, வெரி நைஸ், வெரி நைஸ் ப்ரோ, தேங்க்யூ ப்ரோ. ஹரே கிருஷ்ணா ப்ரோ. தேங்க்யூ, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா ப்ரோ. எஸ் பகவான் வந்து பகவத்கீதையில நிறைய இடங்கள்ல அர்ஜுனன பரதர் சப பரத குல தோன்றலின்னு சொல்றாங்களே ப்ரோ, அந்த பரதன்ங்கிறவங்க வந்து சகுந்தலா அவங்களோட பையன் அப்படின்னா அது விஸ்வாமித்திரருடைய பொண்ணா பிரபுஜி, அந்த சகுந்தலா சகுந்தலா விஸ்வாமித்திரருடைய பொண்ணு, அவங்க வம்சம் தான் அந்த பரத குல தோன்ற அதுல இருந்து வர்றவங்க தான் இவங்க. இருக்கீங்களா ப்ரோ? இந்த மாதிரி சுபானந்தா பேசுறேன். ஆஹ், சொல்லுங்க ப்ரோ. ஹரே கிருஷ்ணா. அப்போ இந்த மாதிரி பக்தர்களுக்கு வந்து இப்ப வந்து குடும்பத்துல வந்து பக்தர்கள் வீட்டுல வந்து சில பிள்ளைங்க வந்து பக்தர்கள் வந்து கிருஷ்ண பக்தி செய்யறதுக்கு ஆசைப்படுவாங்க, சில பிள்ளைங்க வந்து அந்த பக்தி செய்யறதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி பல குடும்பங்கள் அந்த மாதிரி நடக்குது. ஸோ இந்த மாதிரி சிச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம வந்து கிருஷ்ண பிரசாதம், கிருஷ்ண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்கும்போது வந்து அது வந்து அந்த அந்த பக்தி அவங்களுக்கு அந்த நாட்டில் அதுங்களுக்கு வந்து அந்த பக்தி செய்யறதுக்கு வந்து அது வாய்ப்பு அது வந்து உண்டாக்குங்க. நம்ம போகுது அன்புனால எல்லாமே சாதிக்கலாம் ப்ரோ. அன்பு அதாவது நான் வந்து கிருஷ்ண பக்திக்கு முன்னாடி எப்படி இருந்தேன், கிருஷ்ண பக்திக்கு அப்புறம் எப்படி இருக்கேன், என் குடும்பத்தார் என்ன பார்த்துக்கிட்டே இருக்காங்க. முன்னெல்லாம் சண்டை போடுவாங்க, ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க, திட்டுவாங்க, பேசுவாங்க. ஆனா கிருஷ்ண பக்தியில போனதுக்கு அப்புறம் நாம ஜபிக்கிறாங்க, ரொம்ப ஹம்பிளா இருக்காங்க, ரொம்ப அன்பா இருக்காங்க. அப்ப என்ன தோணும், இவங்க ஹரே கிருஷ்ணாக்கு போனதுக்கு அப்புறம் இப்படி மாறிட்டாங்களே, நம்ம கிட்ட முன்ன மாதிரி சண்டை போடுறது இல்ல, எதிர்த்து பேசுறது இல்ல, ஆர்கியூ பண்றது இல்ல, தேவையில்லாதெல்லாம் பேசுறது இல்ல. சோ அப்ப இது நல்ல விஷயம்தான் அப்படின்னு சொல்லி நம்ம மேல நம்ம அவங்க நம்ம கிட்ட கோவப்பட்டாலும் நம்மள வந்து நம்ம கிட்ட சண்டை பண்ண வந்தாலும் நம்ம ரொம்ப அன்பா பணிவா இருக்கும்போது அவனுக்கு என்ன தோணுனாச்சு, இப்பேற்பட்ட ஆள்கிட்ட போய் நம்ம சண்டை போடணுமா, இப்படி பேசணுமா, அப்ப ஏன் நம்ம அவங்க கிட்ட அன்பு செய்யக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கும் தோண ஆரம்பிக்கும். அப்புறம் படிப்படியா நம்ம அவங்களுக்கு பிரசாதம் கொடுக்கறது, சரணாமிரதம் கொடுக்கறது, யாத்திரை அழைச்சிட்டு போறது, சாதுக்களுக்கு சங்கம் கொடுக்கறது, புஸ்தகம், இப்படி ஏதோ ஒரு வகையில அவங்க ஒரு முறை கிருஷ்ணரோடு சம்மந்தப்படுத்திட்டோம்னா ஒருவேளை கோயில வந்து விக்கிரகத்தோட அழகுல மயங்கி போகலாம், பக்தர் சங்கத்துல வந்து அதை பிடிச்சு போகலாம், சாதுக்களுக்கு சேவை பண்ண பிடிக்கலாம், பகவத்கீதை படிக்க பிடிக்கலாம், உபன்யாசம் கேட்க பிடிக்கலாம், ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு ஒரு பட்டுதல் வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க டிவோட்டி அவங்க நம்ம சான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது அது எப்படி நடக்க போகுது, எப்படி அதை எடுத்துக்க போறாங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு வாய்ப்பு கொடுக்கறது மட்டும்தான் நம்ம வேலை. பிரபுபாட்டை அழைச்சிட்டு வரணும், அவங்கள பிரபுபாட்டை கொண்டு விட்டுறணும். அதுக்கப்புறம் அந்த ஜீவனுக்கும் பகவானுக்குள்ள உறவு, அந்த ஜீவாத்மா அகங்காரத்தை விட்டு பகவானை சரணாகதி பண்ண தயாரா பகவான் எல்லாம் அனுகிரகம் பண்ணுவார். இல்ல அவங்க வந்து வீண் அகங்காரம் கொண்டு தற்பெருமை கொண்டு சுயநலம் கொண்டு வாழணும்னு இருந்தாங்கன்னா அவங்க சுதந்திரத்துல பகவான் தலையிட மாட்டார். சோ நம்ம முயற்சி பண்ணலாம், உதவி செய்யலாம். நம்ம எந்த அளவுக்கு அன்பா நடந்துக்கிறோமோ அந்த அன்பும் சேவை, சேவை மனப்பான்மை அன்பு செய்யறது இது கூட அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாயிடும் கிருஷ்ண பக்தி எடுத்துக்கொள்றது. Clear? Okay, bro. Thanks, bro. Hare Krishna, bro.